दीपं तमहं विदो लोकमिदियं विदन्तस्ते शिन्ति विरलचारा कतिपये गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। ईश्वरः परमकृष्णः सच्चिदानन्दविग्रहः अनादिरादिर् गोविन्दः सर्वकारणकारणम् எல்லாரும் ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரே ஹரே हरे ராம் राम हरे राम राम हरे राम हरे हरे राम हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा தாரிஷி மேம் வந்துட்டாங்க மேம் எழுதி மேம் சாரி हरे कृष्ण माता जी இத முடிச்சிட்டு இத பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க ஒரு தடவை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா எல்லாரும் हरे कृष्णा माता जी। ஹரே हरे கிருஷ்ணா कृष्ण माता जी हरे कृष्ण माता जी प्रणाम माता जी ஹரே हरे कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण माता जी हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணா माता जी நம்ம ஷார்ட் பாகவதத்துக்கு ரேவதி மாதா ஜி அட்மினா போடலாம்னு சொல்லியிருக்கேன் மாதா ஜி அவங்க ஓகே சொல்லியிருக்காங்க நீங்க அட்மின் ஆக்கிடுங்க மாதா ஜி நீங்க நான் பண்ணிடுவா மாதா ஜி ரேவதி மாதா ஜி ஓகே ஓகே மாதா ஜி ஹரே கிருஷ்ண அப்பதான் அவங்க மெசேஜ் வந்து ஒரு போட அட்டெண்டன்ஸ் முடியும் லிங்க் கிரியேட் பண்ணிட்டு அவங்களுக்கு கொடுத்துருங்க, அவங்க டெய்லி போட்டுருவாங்க. ஓகே மாதா ஏன்னா தட் வில் என்கரேஜ், ஓ நமக்கு அட்டெண்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு பின்னாடி வந்து ஒரு ஷார்ட் பாகவதனுக்கு ஏதாவது ஒரு பிரபுஜி கிட்ட வந்து கேட்குறேன், ஒரு என்கரேஜ்மெண்ட்டுக்கு ஒரு அட்டெண்டியா ஒரு ஷார்ட் பாகவதம் அட்டென்ட் பண்றாங்க, ஒரு சர்டிபிகேட் அந்த மாதிரி என்ன இருந்தாக்கா, ஸோ அது மாதிரி ஏதாவது ஆப்ஷன் இருந்தா நான் கண்டிப்பா செய்யணும்னு நினைக்கிறேன். ஸோ தட் அது ஒரு என்கரேஜ்மெண்ட் டிவோட்டிஸ். ஓகே, எஸ்பெஷலி நியூ டிவோட்டிஸ் வந்து கண்டிப்பா வரணும். Okay? நீங்க எல்லாருமே வந்து போயிடுவீங்க அந்த இடத்துக்குன்னு தெரியும், ஆனா புதுசா வந்து இருக்கக்கூடிய டிவோட்டிஸ் எல்லாருமே வந்து அட்டென்ட் பண்ணணும். ஓகே, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, जय राध माधव कुंज बिहारी ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி जय राध माधव कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जन रञ्जन, यशोदनन्दन जन यशोदनन्दन व्रज जन रञ्जन, रंजन नदीरावनचारी, यमुनादीरावनचारी नदीरावनचारी, यमुनादीरावनचारी जय राध माधव बिहारी, जय माधव कुंज बिहारी जय राध माधव कुंज बिहारी
जय जय राम राम माधव माधव कुंज विहारी विहारी हरे कृष्ण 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 हरे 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 कृष्ण हरे राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे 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 राम हरे हरे राम राम हरे राम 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 हरे हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा हरे हरे कृष्ण कृष्ण माताजी माताजी हरे कृष्ण माता जी हरे कृष्णा माताजी இந்த ஹரே கிருஷ்ணா நம்ம நாமம் சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது மாதாஜி அப்படியே हरे ரொம்பவுமே कृष्ण माता வாழ்க வளமுடன். हरे हरे कृष्ण माता जी கேக்குதா உங்களுக்கு எனக்கு இது ஸ்பீக்கர் வைக்கணும் அதுக்கு தனியா வச்சாதான் கேக்குது மாதாஜி கேக்குதுங்களா மாதாஜி ரொம்பவுமே நல்ல வால்யூம் கம்மியா இருக்கு மாता जी பிராங்க் இருக்கும் எனக்கு மாதாஜி மிருதங்கம் வாசிக்கவே தெரியாது அதை வாங்கிட்டு வந்து வச்சு 2 வருஷம் ஆயிடுச்சு ஆனா ஒரு ஒரு மனசு வந்தது நிஜமாவே தெரியாது பகவானே இது எப்படி எனக்கு தாளம் போட வைக்கிறியோ அதை நீயே செய்யன்னு சொல்லியிருக்கேன் அதனால எவ்ரிடே ஐ ப்ரே ஃபார் மர்சி ஏன்னா ஒரு நாள் ஏன்னா யார்கிட்டயுமே நான் இன்னும் கத்துக்கல அப்படி இருக்கும் பொழுது வந்து இந்த வித்தியை வந்து கத்துக்கிறதுக்கு கண்டிப்பா சமர்ப்பணம் வேணும்
சொல்லி கொடுக்குறவங்களும் வேண்டும் இல்லையா? இப்ப எனக்கு எங்கேயும் வெளியே போய் கத்துக்கிற அளவுக்கு வசதி கிடையாது. அப்படின்னா டைமும் இதெல்லாமே பயம் இல்லை. யார்கிட்டயுமே போய் அதாவது அதை தேடி போய் கண்டுபிடிக்கிற அளவுக்கு எனக்கு இப்போ கால நேரமும் இல்லை. அதனால நிறைய கடமைகள் இருக்கிறதுனால பகவானே இதை வாங்கிட்டு வந்து வச்சு செய்யணும்னு மனசு இருக்கு, ஆனா முடியலையே, நான் நீயே எனக்கு வந்து வழியை காட்டுன்னு. நான் வாசிக்கிறது ரைட்டா தப்பான்னு எனக்கு நிஜமாவே தெரியாது, ஆனா மனசுக்கு இதமா இருக்கிறதுனால அதை அவரே வாசிக்க வச்சுக்கிறாருன்னு விட்டுருவேன் நான். அவ்வளவுதான். மாதாஜி நல்லா இருக்கு மாதாஜி, நல்லா இருக்கு. இன்னும் 2 தடவை கூட நீங்க சொல்லுவீங்களா? நாங்கெல்லாம் அப்படியே உங்களோட செய்யணும். ரொம்ப ஹாப்பியா இருக்குது மாதாஜி. ஹரே நான் கிருஷ்ணா. ஒரு 5-6 வாட்டினா சொல்லணும்னு ஆசை, ஆனா அதையும் நான் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு எல்லாம் பிடிக்குதோ இல்லையோன்னு வேற எனக்கு தெரியணும் இல்லையா? மாதாஜி எல்லாம் இல்ல மாதாஜி, என்ன கடவுளோட நாமத்தை தான் சொல்லுவேன். ரொம்ப நல்லா இருக்கு பக்திக்கு மாதாஜி. வழி முக்கியமான மாதாஜி. ரொம்ப அருமையா இருந்தது இன்னைக்கு. எல்லாருமே அதுல அப்படியே மூழ்கிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அதெல்லாம் நல்லா இருக்கு. அவரை நினைச்சுட்டே தான் பண்ண வேண்டியிருக்கேன்னா அந்த வித்தியை எனக்கு தெரியாது. அங்கம் கரெக்டாலே வராது எனக்கு சரியா. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் அவரு என்ன செய்ய வைக்கிறாரோ செய்ய வைக்கட்டும். ஆனா கத்துக்கணும்ன்ற ஒரே ஒரு வைராக்கியம் மற்ற நிறைய இருக்கு. வைராக்கியம் சொல்றதை விட ஈடுபாடு, அதை தெரிஞ்சுக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் இருக்கு. சரி, இந்த ஸ்லோகம் 33 நேத்து நம்ம படிச்சோம், ஆனா நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல இல்லையா? இல்லையா? இன்னும் நீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணல. ஓகே, நான் பண்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய. நமோ பகவதே வாசுதேவாய. நமோ ஓம் பகவத் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ பகவதே வாசுதேவாய. நமோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் செய்வா நரோத்தமம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தபோஜாயாம் உதீரயேத். ஜயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு பாகவத சேவையாம் நித்யம் நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகே. பக்திர்பவதி நைஷ்டிகி. From பாகவதம் 4th canto 29th chapter 33 முடிச்சிருக்கோம். 34 யார் வாசிக்கிற சொல்லுங்க, நான் 33ல இருந்து அப்புறமா சொல்றேன். ஜெய மகாலட்சுமி மாதாஜி 34 வாசிங்க. நைகாந்தஹ பிரீதிகாரஹ கர்மணா கர்ம கேவலம் வயம் ஹி அவித்யோ பஸ்ருதம் ஸ்வப்னே ஸ்வப்ன இவானக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நைகாந்தக பிரதீகாரः கர்மணா கர்ம கேவலம் வயம் ஹி அவித்யோ பஸ்ருதம் ஸ்வப்னே ஸ்வப்ன இவானக. நான் இல்லை ஏகாந்தத இறுதியாக பிரதீகார எதிர்ச்செயல் கர்மனா பல்வேறு செயல்களின் கர்ம மற்றொரு செயல் கேவலம் மட்டும் துவயம் இரண்டும் ஹி ஏனென்றால் அவித்யா மாயையின் காரணம் உபஸ்ருதம் ஏற்றுக்கொள்ளுதல் சொப்னேன கனவில் சொப்ன ஒரு கனவு இவ போன்று அனக ஓ பாவச் செயல்களில் இருந்து விடுதலை பெற்றவனே. மொழிபெயர்ப்பு பொருளரை எழுதியவர் தெய்வத்திரு ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதகி ஜெய. நாரதர் தொடர்ந்து கூறினார், ஓ அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுதலை பெற்றவனே, கிருஷ்ண உணர்வில்லாத எந்த ஒரு செயலாலும் உலகியல் செயல்களை எதிர்த்து ஒருவனால் பரிகாரம் காண முடியாது. கிருஷ்ண உணர்வற்ற செயல்கள் அனைத்தும் நமது அறியாமையின் விளைவுகளாகும். கனவில் காணும் துன்பத்தினை கனவின் மூலமே நீக்கிவிட முடியாது. அதனை நீக்க வேண்டுமென்றால் நாம் நித்திரையிலிருந்து விழித்தெழுதல் வேண்டும். இதுபோல் இது நமது இம்மை தோற்றத்திற்கு நமது அறியாமையும் மயக்கமும் காரணமாகும். நாம் கிருஷ்ண உணர்வு நிலைக்கு விழித்து எழவில்லை என்றால் இக்கனவுகளிலிருந்து நம்மால் மீள முடியாது. கிருஷ்ண உணர்வே நமது துன்பங்கள் அனைத்திற்கும் இறுதி தீர்வாக இருப்பதாகும். பொருளுரை. பலன் தரும் செயல் இருவகைப்படும். நாம் ஒரு சுமையை நம் தலைமீதும் வைத்துக் கொள்ள முடியும், தோள் மீதும் வைத்துக் கொள்ளலாம்.
2 இடங்களில் எங்கு வைத்துக் கொண்டாலும் சுமையின் பாரம் குறைந்து விடப் போவதில்லை. இவ்வாறு இடம் மாற்றிக்கொள்வதே எதிர்விளைவு எனலாம். உலகில் உள்ள மூடர்களும் துஷ்டர்களும் தமது உடல் வசதிக்காக ஆடம்பரமான திட்டங்கள் எல்லாம் போடுகின்றனர். இத்திட்டங்கள் வெற்றி பெற்றாலும் கூட இவை மாயை என்பதை அவர்கள் அறியார் என்று பிரகலாத மன்னர் கூறுகிறார். உடலின் பொய்யான மகிழ்ச்சிக்காக இரவும் பகலும் மக்கள் கடுமையாக உழைக்கின்றனர். மகிழ்ச்சி அடைவதற்கு இது வழியில்லை. ஒருவன் இப்பௌதிக உலக சிக்கலிலிருந்து வெளியேறி வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுள் பணியில் இடையறாது ஈடுபடுவதே உண்மையான மகிழ்ச்சியாகும். எனவேதான் வேதங்கள் உலகின் இருளில் வாழாதே, ஆன்மீக உலகின் வெளிச்சத்திற்கு செல் என்று கட்டளைகின்றன. இவ்வுலகின் துன்பத்திற்கு எதிராக போரிட ஒருவன் மற்றொரு துன்ப நிலையினை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. 2 சூழ்நிலைகளும் மாயையே ஆகும். ஒரு துன்பத்திற்கு எதிராக போரிட மற்றொரு துன்பத்தை ஏற்றுக்கொள்வதனால் எந்தவிதமான பயனும் இல்லை. இதன் முடிவு யாதெனில் உலகில் உள்ளவரை ஒருவன் நித்திய மகிழ்ச்சியடைந்து விட முடியாது. இதற்கு ஒரே தீர்வு உலகிலிருந்து வெளியேறி வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதே ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. வெங்கடலட்சுமி மாதாஜி, நீங்க வாசிக்கிறீங்களா? அன்மியூட்ல இருக்கீங்க. அர்த்தேஹி அவித்யமானே அபி சம்ஸ்ருதிர்னா நிவர்த்ததே மனசா லிங்க ரூபேன ஸ்வப்னே விசரதோ யதாஹ. எஸ், கலாவதி மாதாஜி வாசி. हरे कृष्ण माताजी। अर्थे हि अविद्यमाने अभिसंवृत्तिर्ना निवर्तते मनसा लिंगरूपेण स्वप्ने விசரதோ யதா. அத்தே உண்மை காரணம், ஹி உறுதியாக, அவித்யமானே தோன்றவில்லை, அதி இருந்த போதிலும், சம்ஸ்ருதி பௌதீக தோற்றம், நா இல்லை, நிவர்த்தந்தே மறைதல், மனசா மனதினால், லிங்க ரூபேன நுண்ணிய வடிவத்தினால், ஸ்வப்னே கனவில், விசரதக செயல்படுகிறது, யதா போன்று. மொழிபெயர்ப்பு. சில நேரங்களில் கனவில் நாம் புலியையோ அல்லது பாம்பையோ பார்க்கும் பொழுது மிகவும் துன்பம் அடைகிறோம். மிகவும் துன்பம் அடைகிறோம். ஆனால் உண்மையில் அங்கு புலியும் இல்லை, பாம்பும் இல்லை. இவ்வாறு நாம் நுண்ணிய வடிவத்தில் சில காட்சிகளை கற்பனை செய்கிறோம். அதனைத் தொடர்ந்து துன்பம் அடைகிறோம். இத்துன்பங்கள் நம் கனவிலிருந்து விழித்தெழாத வரை நம்மை விட்டு நீங்காது. பொருளுரை. உயிர் பொருள் ஆனவன் நுண்ணுடல், பருவுடல் எனும் உடல்களிலிருந்து எப்போதும் தனித்தே இருக்கிறான் என்று வேதங்கள் குறிப்பிடுகின்றன. இத்துன்பங்கள் அனைத்திற்கும் காரணம் பரு உடல்களே ஆகும். இது பகவத்கீதையில் 2.14 விளக்கப்பட்டிருக்கின்றது. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாக ஆகமாபாயினோ அனித்யாஸ் தாம் திதிக்ஷ பாரத. ஓ குந்தியின் மகனே, நிலையற்ற இன்ப துன்பங்களின் தோற்றமும் மறைவும் குளிரும் வெண்மையும் போல் நம்மை போல் தோன்றி மறையும் இயல்புடையன. அவை புலன் உணர்விலிருந்து எழுவதினால், ஓ பரதகுல தோன்றலே, அவற்றை ஒருவன் எவ்வித கவலையுமின்றி தாங்கிக் கொள்ள பயிற்சி பெற வேண்டும். கிருஷ்ணர் இவ்வாறு அர்ஜுனனிடம் உடலினால் வரும் துன்பங்கள் அனைத்தும் வந்து போகும் தன்மை உடையனவென்று அறிவிக்கிறார். அவற்றை பொறுத்துக் கொள்வது எப்படி என்பதை ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். உலக தோற்றமே நமது துன்பங்கள் அனைத்திற்கும் காரணமாகும். நாம் பௌதிக நிலையிலிருந்து ஒரு முறை வெளியேறிவிட்டோம் என்றால் பிறகு துன்பம் அடைவது இல்லை. எனவேதான் ஒருவன் பௌதிகமானவன் அல்லன், உண்மையில் பிரம்மம் ஆவான். அகம் பிரம்மாஸ்மி என்பதையும் அவன் உண்மையில் இதனை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் வேதங்கள் கட்டளை இடுகின்றன. பிரம்மம் தொடர்பான செயல்கள் எனப்படும் பக்தி தொண்டில் ஈடுபடாது இவற்றை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியாது. உலகியல் நிலைகளிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் ஒருவன் கிருஷ்ண உணர்வு பெறுதல் வேண்டும். இதுவே இறுதியான கருத்தாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த அடுத்த ஸ்லோகம் நாளைக்கு வாசிக்கலாம். லலிதகண்ணன் மாதாஜி, நீங்க நாளைக்கு வாசிங்க. ஓகே, 36 இதெல்லாம் முடிக்கணும். முடிச்சுட்டு ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் யேன
तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वापदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतापदकमलं श्रीगुरुं वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगणा रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं साद्वदूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सहगणा ललिता श्री विशाखान्वितंश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते। सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांता स्वामिनिधि नामिने। नामस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारणे। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நன்றிகள். காலையில நீங்க எல்லாரும் உங்களுடைய காலை பொழுதை ஒதுக்கி இந்த அசோசியேஷன்ல வந்து இணைந்து இந்த பக்தியை வந்து பிரசங்கத்தை வந்து கேட்டுக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய டைமை ஒதுக்கி வந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய தாழ்மையான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மேலும் நம்ம குரு பரம்பரா இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நாம அவங்களுக்கு என்றென்றும் நன்றி கடன்பட்டவர்கள். அதனால நம்மளால முடிஞ்ச சேவைகளை நாம எப்பொழுதுமே செய்து கொண்டு இருக்க வேண்டும். ஓகே. யதா ஹி புருஷோ பராம் சிரசா குரும் உத்பஹன் தம் ஸ்கந்தேன சா ஆதத்தே ததா சர்வா பிரதிக்ரியாக. ஒரு மனிதனின் தலை சுமை பாரம் தாங்க முடியவில்லை என்றால் சுமையினை தோளுக்கு மாற்றிக்கொள்கிறான். இவ்வாறு சுமையின் துன்பத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முயல்கின்றான். சுமைக்கு எதிராக அவன் எம்முறையினை கையாண்ட போதிலும் தலையிலுள்ள சுமையினை தோளுக்கு இடமாற்றி கொள்ளலாமே ஒழிய வேறொன்றும் நடக்கப் போவது கிடையாது. இதுதான் மனிதனுடைய பௌதீக வாழ்க்கை. இங்கே இது வந்து துக்காலயம் அசாஸ்வதம் அப்படிங்கிறத வந்து நம்ம படிச்சிருக்கோம். இந்த தற்காலிகமான வாழ்க்கை என்பது நம்ம எல்லாருமே இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது இல்லையா? ஆனா அது ஒரு காலகட்டங்களுக்கு மட்டும் உட்பட்டது அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நாம இங்கே வருவோம், வாழ்வோம், மடிவோம். அதாவது இந்த பூ உடலுக்கு மட்டும்தான் மரணம் என்பது, ஆனால் ஆத்மாவுக்கு மரணம் என்பது கிடையாது. அதனால மீண்டும் மீண்டும் நாம இங்க வரக்கூடிய நிலைக்குத்தான் நாம நம்முடைய செயல்கள் வந்து அதனுடைய பலன்கள் வந்து நம்மள தள்ளி விடுறது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், தலை மேல வச்சிருக்கக்கூடிய பாரம் இந்த கழுத்துக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம இமீடியட்டா இறக்கி தோல் மேல போட்டுப்போம். இப்போ இன்னொன்னு வந்து நம்ம கடைக்கு போறோம். கடைக்கு போகும்பொழுது ஒரு 2 பேக் எடுத்துட்டு போறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பேக்ல வந்து கம்மியான வஸ்துக்கள், இன்னொரு பேக்ல வந்து அதிகமான வஸ்துக்களை நம்ம போட்டிருப்போம். ஓகே, கொஞ்சம் பெரிய பேக், இது சின்ன பேக்ன்றதுனால கொஞ்சமா போட்டிருப்போம். அப்ப என்ன பண்ணுவோம்னாக்கா 2 கையில 2 வந்து நம்ம தூக்கிட்டு வரும் இல்லையா? தூக்கிட்டு வரும்பொழுது எந்த பக்கம் அதிகமான எடை இருக்கிறதோ அந்த பக்கம் நமக்கு ஷோல்டர் எல்லாம் வரிக்க ஆரம்பிக்கும். அப்ப என்ன பண்ணுவோம்னாக்கா நடுவுல ஒரு இடத்துல நிறுத்தி இல்லையா, இந்த கைக்கு அதை மாற்றி அதுக்கப்புறம் எளிமையா இருக்கக்கூடிய இந்த பக்கத்துக்கு வந்து, அதாவது ரொம்ப வலியா இருக்கக்கூடிய அந்த பக்கத்துக்கு வெயிட் கம்மியா இருக்கக்கூடிய பேக்கை வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்றோமா இல்லையா? இது கண்டிப்பா நம்ம செய்யறோம் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? பாரம் என்பது நம்ம கிட்ட இருக்குது இல்லையா?
இந்த கையில இருந்து இந்த கைக்கு மாற்றம் ஏற்பட்டதே ஒழிய பாரத்தை நம்ம முழுமையா துறக்க முடியாது இல்லையா? அதனால அதாவது எல்லாமே தற்காலிகமாக நாம் என்ன பண்ணணும், லோட் ஷேரிங் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ லோட் ஷேரிங் போது கொஞ்சம் பேலன்ஸ்டா, இந்த கைக்கு இப்போ வலி வந்ததுனால இந்த கை இப்போ அவ்வளவு வலி இல்லை, அதனால இந்த கை வலி வர வரைக்கும் நாம் இந்த பேகை வந்து தூக்க முடியும் அப்படிங்கிற அந்த மைண்ட் வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குது இல்லையா? ஸோ அந்த மைண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த உடனே நாம் என்ன பண்றோம், அது புலன்களுக்கு நாம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அது என்ன பண்றோம், அந்த புலன்களுமே கைகள் வந்து அதாவது இந்த கையில இருக்கிறது இந்த கைக்கும் இந்த கையில இருக்கிறது இந்த கைக்கும் மாற்றத்தை கொடுக்குறோம் இல்லையா? அதே போலதான். ஆனா உண்மையிலே அந்த வலியினுடைய இதை வந்து நம்ம தவிர்த்த முடிஞ்சுதா? இந்த கையில போன பிறகு கூட ஆஃப்டர் 2 நிமிஷம் கழிச்சு கை வலிக்கத்தான் செய்ய போறது இல்லையா? வெறுமனே இங்க இருக்கக்கூடிய வலியை எடுத்து நாம என்ன பண்றோம், இந்த இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்றமே ஒழிய வலியிலிருந்து நாம மோட்சத்தை பெறவில்லை. அது போன்றதுதான் இந்த பௌதிக வாழ்க்கை என்பது இல்லையா? நாம பிறந்தோம், வளர்ந்தோம் இல்லையா? அடுத்து வந்து ஒரு வாழ்க்கையை அமைத்து கொண்டோம் இல்லையா? அதாவது பெற்றோர்களால் அமைக்க பெற்றது, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய கடமை. இப்படி நாம் என்ன பண்ணுவோம்னாக்கா, ஒரு சில சூழ்நிலைகள்ல வந்து நம்ம ஒரு கடினமான சூழ்நிலை வந்து ஏற்படும் பொழுது அப்ப நம்ம ஏதோ ஒரு தீர்வு வந்து பௌதிக தரப்புல இருந்து நாம் எடுத்தோம் என்றால் அது இந்த மாதிரியான டிரான்ஸ்பர்மேஷன் தான் இல்லையா? இங்க இருந்து இந்த இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணுவோம் நம்ம, அவ்வளவுதான். ஆனா ஆன்மீக தளத்துல இருந்து அதை எடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம் இந்த கையில எடுத்துட்டே வரும்பொழுது கூட அதை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு வந்து நம்மளால வீடு சேர்க்க முடியும். ஸோ அதுதான் இந்த இருமைகள் என்பது நாம பக்குவத்தை வந்து வரவழைச்சுக்கிறது இல்லையா? இது எல்லாமே இருமைகள் தான். இங்கிருந்து இங்க தற்காலிகமா நம்ம டிரான்ஸ்பர் பண்ணுமே ஒழிய, ஆனா நம்ம இந்த வழியிலிருந்து நம்மளால வெளியில போக முடியாது அப்படிங்கிற அந்த மைண்டை வந்து நம்ம கிளியர் பண்ணிப்போம். அப்போ அதிகமான எதிர்பார்ப்புகள் என்பது நம்ம கிட்ட இருக்காது. வழியே இல்லாத ஒரு நிலையை வந்து நாம ஏற்படுத்திக்கிறதுக்கான மார்க்கத்தை தேடணும். ஆனா அந்த சமயத்துல நாம செய்யக்கூடிய அந்த செயல் வந்து நிரந்தரமான தீர்வு கிடையாது இல்லையா? ஸோ அதுதான் இந்த முறை கையாண்ட போதிலும் தலையில உள்ள சுமை என்ன ஆகுது, ஷோல்டருக்கு வருது. வெறும் வலி வந்து இங்க தலையில இருந்து இந்த ஷோல்டருக்கு தான் இடம்பெயர்ந்து இருக்கிற வழிய வலி நம்மளை விட்டு போகாது அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சுமையினை மாற்றிக்கொள்ளும் முயற்சிக்கும் இது ஒரு நல்ல விளக்கம். தலை சுமையால் களைப்புற்றால் இச்சுமையை தோலுக்கு மாற்றிக் கொள்கின்றான் ஒரு ஜீவன் இல்லையா? அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த இதை வந்து மாற்றி அமைத்துக்கிறது, இல்ல வேறு ஒரு வழியை வந்து கையாளுறது இல்லையா? அதுவுமே வந்து பௌதீகமா தான் இருக்கும். எந்த ஒரு பௌதீக சங்கடத்திற்குமே நாம பௌதீக தீர்வை கொண்டு நாம் மாற்றினோம் என்றால் அவை அனைத்தும் தற்காலிகமாக தான் வந்து நீக்கப்படும். பர்மனண்டா அதை வந்து நம்மளால கவுண்டராக்ட் பண்ண முடியாது இல்லையா? இப்ப பர்மனண்டா இப்ப 2 கையில இருக்கக்கூடியது என்னன்னாக்கா, நம்ம எப்படி அதை பர்மனண்டா கவுண்டராக்ட் பண்ண முடியும்? ஒண்ணு சின்ன சின்ன பேகா வந்து போட்டுட்டு அதுக்கு நம்ம எடுத்துட்டு போகிறதுக்கு ஒரு வண்டியோ ஏதாவது இருந்தா அதுல எடுத்து நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் வண்டியை நம்ம ஓட்டிட்டு போனோம்னா அப்ப நமக்கு தலையும் சுமை கிடையாது, கையும் சுமை கிடையாது, எதுவுமே ஷோல்டரும் சுமை கிடையாது. அது போலதான் நாம் என்ன பண்ணணும்னாக்கா, நம்முடைய புத்தியை உபயோகப்படுத்தி ஆன்மீக தளத்துல இருந்து அந்த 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 செயலுக்கு வந்து என்ன நித்தியமான தீர்வு காண முடியும் அப்படிங்கறது வந்து யோசித்து அதை நாம் அவ்வாறே நாம செயல்படுத்தினோம் என்றால் ஃபியூச்சர்ல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலுமே நம்மளால வந்து மேனேஜ் பண்ண முடியும். இல்லைன்னா நாம என்ன பண்ணுவோம், தற்காலிகமான தீர்வுக்கு நாம அலைந்து கொண்டிருப்போம். ஓகே. எனினும் சுமையின் வேதையில் இருந்து அவன் விடுதலை பெற்றுவிட்டான் என்று பொருளே கிடையாது. சுமை என்பது உண்டு, அது தற்காலிகமாக இடம் பெயர்ந்திருக்கு, அவ்வளவுதான். அதுபோல் மனித சமுதாயம், நாகரிகம் என்ற பெயர், இதெல்லாமே சிவிலைசேஷன் இல்லையா? நாம் எல்லாரும் மேற்கத்திய கலாச்சாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் இல்லையா? அழகா வந்து அதாவது நம்ம உடை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு சல்வாரோ இல்ல வந்து சாரியோ ஏதோ ஒண்ணு நம்ம போட்டுட்டு இருந்த நாம இப்ப எல்லாம் என்ன பண்றோம், நம்முடைய பிள்ளைகள் எல்லாமே வந்து ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாமே மாடர்ன் ஆயிட்டாங்க இல்லையா? ஸோ என்ன சொன்னாலுமே வந்து கேட்கக்கூடிய பக்குவம் வந்து அவங்களுக்கு தெரியல. இட் இஸ் ஆக்சுவலி அட்ராக்டிங் த ஆப்போசிட் செக்ஸ் அப்படிங்கிறதே வந்து அவங்களுக்கு அது புரியல. அதனால நிறைய இடங்கள்ல தப்புகள், நிறைய இடங்கள்ல வந்து சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான காரணம் இல்லையா? ஸோ இப்படி நம்ம அந்த ஒரு நிலை என்ன சொன்னாலுமே கேட்கக்கூடிய நிலைமையில இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனும் இருக்கிறது இல்ல, பிளஸ் நாமளுமே வந்து அதை வந்து ஃப்ரீயா வந்து விட்டுறோம் இல்லையா? ஸோ இதெல்லாமே தவறுகள் இரு தரப்பிலுமே தான். ஆனா நாம ஒரு உடை உடுத்தி கொள்வதிலே நாம எப்படி மாற்றத்தை எடுத்துக்கிறோன்றது புரிஞ்சுக்கணும். அட்வான்ஸா போயின்னு இருக்கோம் இல்லையா? இந்த அட்வான்ஸா போறது வந்து நம்முடைய நலனுக்கு அது
நன்மை பயக்காது. ஒரு உயிர்வாழினுடைய நன்மை, உன்னதமான நன்மை எது? இந்த பிரபஞ்சத்துல விட்டு நீங்கின பிறகு இறைவனுடைய திருவடிகளை சேர்வதுதான். அப்படிப்பட்ட நன்மைக்கு அது என்றைக்குமே உதவாது. பௌதீக செயல்களை பௌதீக சங்கடங்களை பௌதீகமாக இருக்கக்கூடிய செயல்கள் மூலியமா நாம தீர்வு காண்கின்றோம் என்றால் அது முடியாது. அது பர்மனண்டான தீர்வு கிடையாது. அதே இறைவனுடைய இறைவனை மனதில் வைத்து இல்லையா, மேலும் இதற்கான ஒரு வழிமுறையை அவரிடத்தில் யாசித்து நாம் செய்தோம் என்றால் அது நித்தியமான தீர்வாகும். அது பௌதிகமா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், அது மொத்த செயலுமே ஆன்மீகமாக மாறிவிடும். இந்த ஒரு கருத்தை நம்ம மனசுல ஆழ்ந்து பதிய வச்சிருந்தாலே ஒவ்வொரு க்ஷணமுமே நாம நம்முடைய வாழ்க்கையை பக்குவப்படுத்திக்க முடியும். தற்காலிக நாகரிகத்தில் நம்மை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு விரைவில் கொண்டு செல்லும் மோட்டார் வண்டிகள் மிக அதிகமாக இல்லையா, கார்ஸ் இல்லையா தயாரிக்கிறாங்க. அதனால விபத்து, நாற்றம், அழுக்கு போன்ற மற்ற பிரச்சனைகளும், அதாவது பொல்யூஷன் வருது இல்லையா, ஆக்சிடென்ட் ஏற்படுது இல்லையா, மற்றும் ஸ்மெல் வருது இல்லையா, அந்த புகை நாற்றம் இல்லையா, ஏராளமான சாலை, இது எல்லாமே பொல்யூஷனுக்கு வருது. சாலைகளை உருவாக்கலாம். இதனால ரோட்ஸ் எல்லாமே நிறைய உருவாக்கிறோம். நம்ம முன்னாடி எல்லாம் சைத்தன்ய மகாபிரபு இருந்த காலகட்டத்துல கூட அவரு வடக்குல இருந்து, அதாவது தெற்கு நோக்கி அவர் பிரயாணம் செய்தார். இருமுறை பிரயாணம் செய்ததாக சொல்லப்படுகிறது. எல்லாமே நடந்துதான் இல்லையா, ஏராளமான. அதனால நம்ம ஆரோக்கியம் இருந்தது. இப்ப நடக்கிறதே கிடையாது நம்ம. அதனால நமக்கு எல்லா ப்ராப்ளமும் இருக்கு. போக்குவரத்து நெரிசல் போன்றவற்றை சமாளிப்பதற்கு சாலைகள், பெங்களூர் இஸ் ஃபேமஸ் ஃபார் டிராபிக் ஒன்லி. ஒரு ரோட கடந்து போறதுக்கு எப்படி 1 மணி நேரம் ஆயிடும். ஓகே, 3 மணி நேரம் நம்ம லோக்கல்ல டிரைவிங் பண்ணாலே ஊருக்கு போய் நான் குடியாத்தம் போய் வந்த பிரயாணத்துக்கு சமமாயிடும். ஏன்னா 3 மணி நேரத்துல நான் என்ன ஆவேனாக்கா குடியாத்தமே போய் சேர்ந்துருவேன். ஆனா இங்க இருந்து, அதாவது என்னுடைய வீட்டுல இருந்து ஒரு பர்டிகுலர் டெஸ்டினேஷன் இப்போ எலக்ட்ரானிசிட்டி வரணும்னா எனக்கு 1.5 மணி நேரம் ஆகும். மினிமம் 1.5 மணி நேரம். டிராபிக்கே இல்லைனாக்கா 1.5 மணி நேரம். டிராபிக் இருந்தா இன்னொரு 2 மணி நேரம் ஆட் பண்ணிக்க வேண்டியது. ஸோ இங்க இருக்கக்கூடிய ஒரு 40 கிலோமீட்டர் போறதுக்கு நாம என்ன பண்ணுவோம், நம்ம அவ்வளோ மணி நேரம் எடுத்துக்குவோம். அது போல காற்று மாசடைதல் போன்ற சுகாதார பிரச்சனைகளும் எரிபொருள் பற்றாக்குறையும் ஏற்படுகின்றன. இப்போ நிறைய வாகனங்கள் என்ற போது அதற்கு ஃபியூவல் ஸ்கேர்சிட்டி உண்டு இல்லையா. அதே மாதிரி அதிகமான பொல்யூஷன், அதாவது புகை வெளியே வரும்போது அது எல்லாமே இங்க புகையில காற்றுல கலக்கும் பொழுது நமக்கு சுவாசிக்கும் பொழுது அதையும் சேர்த்துதான் நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா. ஆஸ்மா போன்ற நோய்கள் எல்லாமே வர்றதுதான, டஸ்ட் அலர்ஜி இதெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாமே ஏர் பொல்யூஷன்ல தான் வர்றது இல்லையா. நாம் நமது துன்பங்களை குறைக்கவோ அவற்றிற்கு எதிரான செயல்முறைகளை உண்மையில் நம் வேதனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதே கிடையாது. ஒரு பர்டிகுலர் வசதி நமக்கு ஒத்து வரலன்னா உடனே என்ன பண்றோம், அதற்கு மாற்று வசதி ஏதாவது இருக்கான்னு நம்ம தேடி அதுல போய் நாம கம்ஃபர்டபுளா தேடிக்கிறோம். அதுலயுமே இல்லைனாக்கா அதுலயும் இருந்துட்டு நாம என்ன பண்றோம், ஜம்ப் ஆயிடுறோம் இல்லையா. ஆனா அது எல்லாமே தற்காலிகமானது என்பது நாம உணர்றதே கிடையாது. இயற்கையிலே இருக்கக்கூடிய செயல்பாடுகள் தான் எப்பவுமே நமக்கு நன்மையை கொடுக்கும். இவை அனைத்தும் மாயையே. நாம் நமது சுமையை தலையிலிருந்து தோளுக்கு மாற்றிக்கொள்கிறோம், அவ்வளவுதான். இப்பிரச்சனைகளை குறைப்பதற்குள்ள ஒரே வழி முழுமுதற் கடவுளை சரணடைந்து அவரது பாதுகாப்பிற்கு நம்மை ஒப்படைப்பதே ஆகும். 100% இல்லையா. நாம் எவ்வளவோ முயற்சி பண்றோம், அந்த செயலுக்கு நம்மளால தீர்வு காண முடியல அப்படின்பொழுது பகவான்கிட்ட போய் என்ன பண்ணணும், அவருடைய திரு பாதங்கள் அதை சமர்ப்பித்து வழிகாட்டும்படி நம்ம முதல்ல நம்ம கேட்கணும். அது கேட்காம நம்மளுடைய புத்தியை கொண்டே நாம் அதை கையாண்டு விடலாம் அப்படின்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை அது தீர்வு காண முடியவில்லை என்றால், நிரந்தரமான தீர்வு காண முடியவில்லை என்றால் இறைவன் தாள் சரணடைவதுதான் உத்தமமான காரியம். ஆனா ஆரம்பத்திலேயே இது நம்ம செய்யணும். ஆனா நம்ம இந்த பௌதிக உலகத்துல வாழும் பொழுது எல்லா சமயத்திலுமே நாம் ஆன்மீகத்துல திளைத்திருப்பது கிடையாது இல்லையா. இன்றைக்கு காலையில கிளாஸ்ல கூட அங்கேயும் இதேதான் சொல்ல வேண்டிய ஒரு கட்டம். இங்கேயும் அந்த சூழ்நிலை ஏற்பட்டதால சொல்லிக்கின்றேன். காலையில நம்ம சத்துவகுணம் இருக்கும். அந்த சத்துவகுணத்துல நம்ம எவ்வளவு ஆஸ்டரிட்டிஸ் எவ்வளவுமே செய்ய முடியும் இல்லையா. அதாவது டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம நிறையவே செய்ய முடியும். ஆனா அதே நம்ம மத்தியானம் சந்தியா காலம் ஆகும் பொழுது காலையில இருந்து அதே அந்த ஃப்ரெஷ் மைண்ட் நமக்கு அது பௌதீகத்துல கூட அதே மாதிரிதான் இருக்கும். ஆன்மீகத்துல நமக்கு இன்னும் அக்கறையோட செய்யணும். ஏன்னா பௌதீகம்னா கொஞ்சம் ஈடுபாடு வந்துடும் நமக்கு. ஏன்னா அதனால ஈர்க்கப்பட்டு நம்ம சென்று விடுவோம்.
ஆனா ஆன்மீகம் வந்து நமக்கு சுலபத்துல அட்ராக்ஷன் வராது. அப்போ நாமளே ஃபோர்ஸ் பண்ணி தான் நம்ம அதை செய்வோம் இல்லையா? ஸோ அந்த டேஸ்ட்டை வந்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். இட் இஸ் வெரி டஃப் டு கெட் த ஸ்பிரிச்சுவல் டேஸ்ட் இல்லையா? ஸோ அப்போ இறைவனிடத்துல நாம காலையிலேயே அந்த சரணாகதியை வந்து சமர்ப்பிக்கணும். எஸ்பெஷலி காலையிலேயே நம்ம அந்த சரணாகதி, இன்றைய பொழுது நீ எவ்வாறு எனக்கு எடுத்து செல்வாய் எம்பெருமானே, அதை நீங்களே வந்து எனக்கு வழிகாட்டுங்கோ, எல்லா முயற்சிகளுமே உங்களுக்குரியத்தானது அப்படிங்கிற அந்த பிரார்த்தனைகளை நாம கண்டிப்பா வைக்கணும். ஏன்னா நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து நற்காரியமா இல்ல வந்து நாம செய்யக்கூடியது தவறுதலோட செய்யறோமா அப்படிங்கிற அந்த இதெல்லாமே எல்லா சமயத்திலுமே நமக்கு வராது. எவ்ரி மொமெண்ட், ஒவ்வொரு க்ஷணமுமே நாம இறைவனை வந்து சார்ந்து இருக்கக்கூடிய வேண்டிய அத்தகைய சூழலை நாம ஏற்படுத்திக்கணும். அதுதான் நமக்கு பாதுகாப்பு. எப்ப நாம இறைவனிலிருந்து நாம செய்கின்றோம் என்ற நிலைக்கு நாம செல்கின்றோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி எல்லாமே குழப்பம், கலக்கம் இது எல்லாமே நம்ம கூட ஒட்டின்னு இருக்கும். இதை நம்ம பயிற்சி செஞ்சு பாருங்க, நீங்க கண்டிப்பா பயமே இருக்காது லைஃப்ல. நம்ம மரணத்தை கூட நம்ம வந்து எதிர்கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். மரணத்தை கண்டு நாம பயப்படவே மாட்டோம். வலியும் வேதனையும் நமக்கு எப்பவுமே இருக்கும்ன்றத வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துமே இறைவன் கொடுப்பார். அதை வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி கடக்கக்கூடிய அந்த ஒரு சக்தியையும் அவர் கொடுப்பார். ஏன்னா அவரையே நம்பிட்டோம் இல்லையா? இங்க நாம வாழ்ந்துதான் ஆகணும். அதாவது தானாக வரக்கூடிய மரணம் வர வரைக்கும் நாம காத்துட்டு இருந்துதான் ஆகணும் இல்லையா? எவ்ரி ஒன் ஹேஸ் டு ஃபாலோ தட். இந்த ரூல் வந்து நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம தற்கொலை என்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தா கூட மீண்டும் அந்த பேய் பிசாசுகள் இருக்கக்கூடிய அந்த உலகத்துல போயிட்டு நமக்கு அங்கு சங்கடப்படணும் இல்லையா? உடலின்றி இந்த ஜீவன், அதாவது உடலோடு இருக்கும்பொழுதே நாம் அனுபவிக்கக்கூடியதை வந்து நம்மளால தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் இந்த உடலை நீத்த பிறகு ஏற்படக்கூடிய வலியும் வேதனையுமே நம்மளால தாங்கிக்க முடியாது. வெறும் சூக்ஷ்ம உடல்ல இருக்கக்கூடிய வலி வேதனையுமே நம்மளால தாங்கிக்க முடியாது. மேலும் நம்ம ஆயுட்காலம் வரைக்கும் அந்த முடிகிற வரைக்குமே, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு 75 வயசு ஆயுட்காலம்னாக்கா அந்த மாதிரி ஒரு இயற்கை மரணம் எழுதவில்லை என்றால் அந்த 75 வயது வரைக்குமே நான் வந்து காத்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த பூரண ஆயுள் முடிகிற வரைக்குமே அந்த பேய் பிசாசா தான் நம்ம அலையணும். ஸோ அது வந்து இன்னும் மோசமான வலி என்று நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ ஷட்டில் பாடியில வந்து நம்ம வந்து ஈவன் நம்ம நரக உலகங்களுக்கு போய் நம்ம அனுபவிக்கிறது எல்லாமே இந்த சூக்ஷ்ம உடல்ல தான் போய் அனுபவிக்கிறோம். ஆனால் அந்த வலியும் வேதனையுமே வந்து ஒரு மாயை மாதிரி தோன்றும். எப்படி கனவுல நாம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கனவு காண்கின்றோம், அந்த கனவுல நம்மள ஏதோ ஒண்ணு தாக்க வருதுன்னா அதை வந்து அந்த தாக்குதலை வந்து நம்ம நிறுத்துறதுக்கு நாம என்ன பண்றோம்? சடனா எழுந்து உட்கார்றோமா இல்லையா? உண்மையிலே யாரும் நம்மளை தாக்க வர்றாங்க அப்படிங்கிற நிலையில தான் நாம் இருப்போம். ஸோ அப்போ நம்ம எழுந்து உட்காரும் போது அந்த தாக்குதலும் அங்கேயே நின்று விடுற மாதிரி நமக்கு தோணும் இல்லையா? ஆனா இவ்வளவு நேரம் நம்ம அந்த கனவுல இருந்தது என்னது? ஒரு எதிர்நீச்சல் போட்டு ஒரு போராடி கொண்டிருந்த அந்த சூழ்நிலை இல்லையா? அதே நம்ம வந்து ஒரு 1 பாயிண்ட் ரொம்ப இடி மாதிரி நமக்கு விழப்போகுதுன்னும் போது நம்ம என்ன பண்றோம்? அந்த கனவா இருந்தாலுமே வந்து எந்த காலகட்டம் 1:30 மணி இருக்கட்டும் 2 மணி இருக்கட்டும் எழுந்துக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த கனவு அங்கேயே நின்று விடுகிறது, ஃபுல் ஸ்டாப் ஆயிடுறது இல்லையா? அந்த தாக்குதலும் அங்கேயே நின்று விடுகிறது. ஆனா உண்மையிலே அந்த தாக்குதல் என்பது நடந்ததுதான் இல்லையா? சோ அது போல நம்ம இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறதுமே உண்மைதான். இங்கே நமக்கு தாக்குதல் என்பதும் உண்மைதான். ஆனா அதை நாம இறை உணர்வு கொண்டு நாம விழித்தெழுந்தால் ஆட்டோமேட்டிக்கலி நாம் அதை எதிர்கொள்ள முடியும். இல்லைன்னா அந்த தாக்குதலுக்கு நாம பலியாகி இன்னும் நாம வந்து கீழான நிலைக்கு நாம தள்ளப்பட்டு விடுவோம். சோ இறை உணர்வு ஒன்றுதான் மேஜர் சப்போர்ட் நமக்கு இல்லையா? சோ இறை உணர்வு அற்ற நிலையில் நாம செயல்பட்டோம் என்றால் நம்ம வந்து வாழ்க்கையில ஏற்றங்கள் வரும்பொழுது அகம்பாவமும், அதே மாதிரி கீழே விழக்கூடிய காலகட்டங்கள் வரும்பொழுது துக்கித்தும் அதிலேயே நாம உழண்டு கொண்டிருப்போம். நம்மள மீட்டு கொண்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப சிரமம். ஸோ இந்த மென்டாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆட்டிடியூட் இல்லையா? ஒருவருடைய மனசு எப்படி போறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மனதை வந்து ஸ்திரப்படுத்தி கொண்டு அனைத்தும் இறைவன் நமக்கு வந்து கொடுத்திருக்கார், இதுல நன்மையும் தீமை எதுவா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும். அதை நாம வந்து பக்குவமாக நடத்தி செல்வதற்கான அந்த மார்க்கத்தை இறைவன்கிட்ட பிரார்த்திக்கணும். இது எல்லாமே நம்ம செய்ய வேண்டிய செயல்கள். ஓகே, பக்தி என்பது வெறுமனே மங்களாரத்தி மாத்திரம் பாக்குறது, தர்சனம் பெறது மாத்திரம் கிடையாது. பாவத்தை வளர்த்துக்கணும் இல்லையா? குருவினிடத்துல சமர்ப்பணம், அடுத்து பகவானிடத்துல சமர்ப்பணம், இது எல்லாமே நம்ம மனதிலிருந்து வர வேண்டும்.
வெறுமனே பிசிக்கல். ஆரம்பத்துல மனதுல இருந்து வராது. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாதான் மனசுல இருந்து வரும். அட்லீஸ்ட் நம்ம உடல் அளவாவது நம்ம வந்து ஆரம்பிக்கணும். ஸோ ஆட்டோமேட்டிக்கலி இந்த கிராஸ் பாடி ஆரம்பித்தா ஒரு காலகட்டம் வரும்பொழுது ஷட்டில் பாடியுமே வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது இந்த ஸ்தூல உடல் நம்மள நாம வந்து அந்த பாவத்தை ரியலா நம்ம கொண்டு வர முடியலன்னாலும், ஏன்னா நம்ம மனசு அவ்வளவு கம்பேஷன் கிடையாது இல்லையா? கருணை என்பது நம்ம கிட்ட குறைவு. ஸோ அந்த கருணையற்ற நிலையில இருக்கும் பொழுது நாம இமிடியட்டா கருணை இருந்தா மட்டும்தான் அந்த பாவமே வரும். அதிகமான கருணை இருந்தாதான் அந்த அந்த ஈடுபாடே கூட வரும். ஸோ கருணையே இல்லாத பொழுது இமீடியட்டா அந்த ரிலேஷன்ஷிப் நாம எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது இறைவனோட. அப்போ வெறுமனே இறைவன் மாத்திரம் கிடையாது, குருவிடத்துல கூட. ஸோ நம்மளுடைய சமர்ப்பணத்தை மட்டுமாவது நம்ம பாடிலி லாங்குவேஜ்ல செய்ய அட்லீஸ்ட் அதை நம்ம பிராக்டிஸ் பண்ண என்ன ஆகும்னாக்கா, நம்ம வந்து மனதையுமே அவர்கிட்ட சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். அப்போ நம்ம வந்து ஸ்திரத்தன்மையை வந்து பெறுவோம். இப்படிதான் நம்ம சாதன பக்தியை வந்து கொண்டு வர்றது. சாதன பக்தியில பக்குவம் அடையும் போது ஆட்டோமேட்டிக்கலி ஒரு காலகட்டம் வரும்போது நாம ராகனுகா பக்தி, அதாவது இறைவன் தாள் மனசை வந்து லயிக்கக்கூடிய அந்த நிலை ஏற்படும். அதையே நம்ம பிராக்டிஸ் பண்ணும்பொழுது பாவ பிரேமையில போய் நிற்கும். ஓகே, இப்படிதான் நம்ம வந்து படிப்படியாதான் பக்தியில முன்னுக்கு ஏற முடியுமே தவிர ஒரேடியா நம்ம வந்து பிரேம பக்தியை வந்து காட்ட முடியாது. அதனாலதான் பாகவதம் டைரக்டா 10வது காண்டத்தை படிக்க கூடாதுன்னு வந்து நம்ம ஆச்சாரியா வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா வெறுமனே அந்த ராசலீலைகளை மட்டும் தெரிந்து கொண்டு நாம் ஒன்றும் பண்ண போறது இல்லை. ராசலீலைகளுடைய உண்மையான தன்மை என்னன்னு தெரியாம நம்முடைய கற்பனையால் நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணக்கூடாது. அது மிகவும் பாவமாகும் இல்லையா? அதனால சின்ஃபுல் ஆக்டர் அதை வந்து நம்ம கண்டிப்பா செய்யக்கூடாது. அதனாலதான் படிப்படியா, அதாவது ஃபர்ஸ்ட் கேண்டோ, செகண்ட் கேண்டோ அப்படின்னு நம்ம வந்து ஒவ்வொரு காண்டமா படிச்சுட்டு போவோம். அப்போ பை த டைம் நம்ம 10வது கேண்டோ வரத்துக்குள்ள அந்த பக்குவம் என்பது நமக்கு வந்து சேரும். அப்போ நம்ம ராச நடனத்தினுடைய உண்மையான தன்மை என்னன்றத வந்து புரிஞ்சுக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். இல்லைன்னா நாம ஊர்துவம் மூலமா தான் நம்ம வந்து செயல்படும் இல்லையா? மேலும் அனைத்து சக்திகளும் நிரம்பிய பகவான் வேதனை மிக்க தனது வாழ்வின் துயரங்களை குறைப்பதற்கு வேண்டிய அனைத்து வழிகளையும் 100% இறைவனிடத்துல நம்ம வழி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, அப்படின்னா இந்த கஷ்டத்தை எனக்கு நிவர்த்தி பண்ணு, எந்த கஷ்டத்தான் நிவர்த்தி பண்ணுன்னு அப்படி போய் டெய்லி நம்ம பெட்டிஷன் போடக்கூடாது. அவருக்கு தாழ் பணிவதற்கான மார்க்கம் என்னன்ற பெட்டிஷன் மட்டும்தான் நம்ம போடணும். நாம அந்த பெட்டிஷன் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி இது எல்லாமே வந்து அதற்கான ஒரு குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட வந்து அபிவிருத்தி ஆகிறதுக்கான மார்க்கம் வந்து பகவான் கொடுப்பார். அப்படிப்பட்ட பக்குவத்தை அடையும் பொழுது நாம என்ன மோசமான சூழ்நிலையா இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய திறனை வந்து இறைவன் கொடுப்பார். பயம் என்பதே நமக்கு இருக்காது. ஓகே, அந்த மாதிரி பாவத்துக்கு வரணும்னா நாம பக்தி பண்ணணும். நைகாந்தஹ பிரீத்திகாரஹ கர்மனா கர்ம கேவலம் ஸ்வயம் ஹி அவித்யோ பிரஸ்ருதம் ஸ்வப்னே ஸ்வப்ன இவானக. நாரதர் தொடர்ந்து கூறினார். யாருக்கு? பிராசீன பரிஷத் மன்னர் பிராசீன பரிஷத்துக்கு சொல்றார், அனைத்து பாவங்களிலிருந்து விடுதலை பெற்றவனே. இப்ப வந்து அதாவது இந்த அளவுக்கு பேசி வந்து அவர் வந்து சொல்றது யாரை பத்தி? ஆன்மாவை பற்றி பிராசீன பரிஷத்துக்கு சொல்றார். கிருஷ்ண உணர்வில்லாத எந்த ஒரு செயலும் உலகியல் செயல்கள் எதிர்த்து ஒருவனால் பரிகாரம் காண முடியாது. 100% இல்லையா? அன்பு, அடுத்து பரிவு, கருணை, இது எல்லாமே தெய்வீக குணங்கள். மன்னிக்கக்கூடிய மனசு, குற்றத்தை காணாமல் இருக்கக்கூடிய மனசு, இது எல்லாமே வந்து தெய்வீக குணங்கள். சில குவாலிட்டிஸ் 26 பண்புகள்ல இல்லையா? சோ அப்படிப்பட்ட அந்த பண்புகளை வந்து இந்த ஜீவாத்மா வளர்த்து கொண்டான் என்றால் அவன் ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே வந்து பக்குவம் அடையும். சோ மேலும் எந்த ஒரு உலகியல் செயல்களை எதிர்த்து ஒருவரால் பரிகாரம் காண முடியாது. கிருஷ்ண உணர்வு இல்லாம நம்மளால அதுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியாது. கிருஷ்ண உணர்வோடு நிரந்தர தீர்வை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஓகே, கிருஷ்ண உணர்வற்ற செயல்கள் அனைத்தும் நமது அறியாமையின் விளைவுகளாகும் இல்லையா? நாம் எல்லாம் ஆவித்தியில இருந்து செயல்படுறோமோ அதனுடைய விளைவுகள் தான் நம்ம வந்து அனுபவிக்கிறது. கனவில் காணும் துன்பத்தினை கனவின் மூலமே நீக்கிவிட முடியாது. நீக்கிவிட முடியுமா? விழித்தெழுந்து தான் அப்பதான் தெரியணும், ஓ இது கனவு, அப்ப அந்த துன்பம் இல்லை, இப்போ பர்மனண்டா அது கிடையாது அப்படிங்கறத தெரிஞ்சுப்போம் இல்லையா? அதே கனவுலயே வந்து நாம வந்து இருந்து கொண்டு அதை நாம் எதிர்நீச்சல் போட்டு இருந்தோம்னா அந்த துன்பத்திற்கு வந்து நிரந்தர தீர்வு அது கிடையாது.
இல்லையா? அதுல நம்ம கண்டினியூஸா எதிர்நீச்சல் மட்டும்தான் போட முடியும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வந்து கனவுல நம்ம பார்க்க முடியும். அதனை நீக்க வேண்டும் என்றால் நாம் நித்திரையிலிருந்து விழித்தெழுதல் வேண்டும் இல்லையா? அது போல நம்ம இம்மை தோற்றத்திற்கும் நமது அறியாமையும் மயக்கமும் காரணமாகும் இல்லையா? இந்த சூழ்நிலை வந்து அறியாமை இல்லையா? நம்ம இந்த மாயையில சிக்கி கொண்டிருக்கிறது, இந்த மாதிரி அந்த பௌதிக தோற்றம், இதெல்லாம் தான் மூல காரணமே. நாம கிருஷ்ண உணர்வு நிலைக்கு விழித்தெழவில்லை என்றால் இக்கனவுகள் இருந்து நம்மளால் மீள முடியாது இல்ல. கனவு நிறைய பேர் இந்த கனவுலயே பயந்துட்டு அதுக்கப்புறம் அதை 10 பேர்ட்ட சொல்லி இது என்னவோ என்னவோ அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. கனவு என்பது நம்ம அன்றாட வாழ்க்கையில வந்து நம்முடைய எண்ண ஓட்டங்கள், நம்ம எதை வந்து கண்டினியூஸா வந்து நம்முடைய மனசு லயிக்கிறதோ அதை தான் நம்முடைய கனவாக வந்து வரும். மேலும் சில நேரங்கள்ல வந்து பிற்கால, அதாவது இது வந்து ஆன்மீகத்துல திளைத்திருப்பவர்களுக்கு அந்த ஃபியூச்சர் இது அவங்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும். ஸோ ஆன்மீக சம்பந்தப்பட்ட மட்டுமே அவங்க பார்க்கும்பொழுது இறைவனை தரிசனம் பெறறதுக்கு கூட சில பேருக்கு உண்டு இல்லையா? அதாவது மன்னர் பிரதாப் ருத்ரா தானே, ஜெகநாதர் நிறைய இடங்கள்ல வந்து அந்த ஸ்டோரி ஜெகநாத ஸ்டோரிஸ்ல கேட்கும்பொழுது அந்த பர்டிகுலர் மன்னருடைய கனவுல சென்று இதை செய்ய அப்படிங்கிற உத்தரவு இல்லையா? ஈவன் அந்த விக்கிரகம் பண்றது கூட வந்து அந்த பர்டிகுலர் வுட்ல தான் பண்ணணும்ன்ற அந்த கனவுல வந்து சொன்னதை நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? படிச்சிருக்கோம் பிரதாப் ருத்ரா. ஸோ அது மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே வந்து ஈவன் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆல்சோ சில பேருக்கு வந்து கனவுல வந்து சொல்லுவாங்க. சில பேருக்கு அதாவது குருவனுடைய தரிசனத்தை பெற முடியும், இறைவனுடைய தரிசனத்தை பெற முடியும். இதெல்லாமே இறைவனுடைய கிருபை. அப்படின்னா நாம அன்றாட வாழ்க்கையில் நாம அதிகமாக நாட்டத்தை கொண்டு செயல்களுடைய பிரதிபலன், அதாவது இதுதான் பிம்பமாகத்தான் நாம வந்து, அதாவது கனவுல வந்து நாம நிறைய செயல்களை பார்ப்போம். ஆனா அது மட்டும்தான் வருமானா கிடையாது இல்லையா? நம்ம சில சமயத்துல பயந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் கூட நம்ம கனவுல பார்ப்போம் இல்லையா? எதன் மீது நம்ம அதிகமாக பயப்படுகிறோமோ அதையே நாம கனவுல வந்து பார்த்து அங்கேயுமே பயப்படக்கூடிய சூழலை பார்ப்போம் இல்லையா? இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் கிருஷ்ண உணர்வை நமது துன்பங்கள் அனைத்துக்கும் இறுதி தீர்வாக இருப்பதால் இறை உணர்வு தான் நமக்கு வந்து இறுதிக்கட்ட தீர்வு. இறை உணர்வற்ற செயல்கள் வந்து நமக்கு எதுவுமே பர்மனண்டா நமக்கு கிடைக்காது. பலன் தரும் செயல்கள் இருவகைப்படும். ஒன்று, நாம் ஒரு சுமையை நம் தலை மீதும் வைத்துக் கொள்ள முடியும், தோல் மீதும் வைத்துக் கொள்ளலாம். 2 இடங்களிலுமே எங்கு வைத்துக் கொண்டாலும் சுமையின் பாரம் குறைந்து விட போவது கிடையாது. சுமைதான். இவ்வாறு இடமாற்றம் கொள்வதை எதிர்விளைவு எனலாம். அதாவது இந்த பாரத்தை தூக்கி இது ஒரு சொல்யூஷனா நினைக்கிறோம்னா அதுதான் வந்து எதிர்விளைவு என்று சொல்லப்படுவது. உலகில் உள்ள மூடர்களும் துஷ்டர்களும் தமது உடல் வசதிக்காக ஆடம்பரமான திட்டங்கள் எல்லாம் போடுகின்றனர் இல்லையா? நாம் எல்லாருமே பௌதிக லாபத்தை பெறும்பொழுது நாம இத்தனை ப்ராப்பர்ட்டிஸை வாங்கலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம், இதை கொண்டு இதை பண்ணலாம்னு நினைக்கிறது எல்லாமே வந்து பௌதிகத்திற்கு தான் இல்லையா? இவ்வாறு இடமாற்றிக் கொள்வதை எதிர்விளைவு ரியாக்ஷன் சொல்லுவாங்க. உலகில் உள்ள மூடர்கள் எல்லாருமே இந்த மாதிரி தான் நம்ம வந்து செயல்படுகிறோம். இத்திட்டங்கள் வெற்றி பெற்றாலும் கூட இவை மாயை என்பதை அவர்கள் அறியார் என்று பிரகலாத மன்னர் கூறுகிறார். இந்த இடத்துல நாம் எந்த அளவுக்கு நம்முடைய வைபவங்களை வந்து அபிவிருத்தி செய்து கொள்கின்றோமோ இல்லையா, ஆஸ்திகளை அபிவிருத்தி, அது எல்லாமே வந்து அஜ்ஞானம் தான். அவ்வளவு ஆஸ்திகள் நமக்கு தேவை இல்லை இல்லையா? அப்படி நம்முடைய அயராத உழைப்பு எங்கே செல்கிறது? அதிகமான சேமிப்பு, அதிகமான ஆஸ்திகள், அப்படிலாம் நம்ம செயல்படுறோம். ஆனா உண்மையிலே அதை நம்ம எதையுமே எடுத்துட்டு போகிறது இல்லை அப்படிங்கிறதுமே, எதையுமே நத்திங். நமக்கு பிடிச்ச ஒரே ஒரு ட்ரெஸ் கூட நம்ம எடுத்துட்டு போக முடியாது இல்லையா? ஸோ நத்திங் வி கேன் கேரி. ஸோ பிறக்கும் பொழுது எப்படி பிறந்தமோ மரணிக்கும் பொழுதும் ஒரே ஒரு வெள்ளை துணியை போட்டு நம்ம எடுத்துட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். அதுவுமே வந்து எரிக்கிறதோ புரைக்கிறதோ அதுவும் போயிடும் இல்லையா? அதனால வந்து இந்த உடலோட இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்த இந்த உடல் கூட நமக்கு இருக்கிறது கிடையாது இல்லையா? ஸ்தூல உடலுமே வந்து இந்த இடத்துலதான் நாம விட்டுட்டு போறோம். அப்படி இருக்கும் பட்சத்துல நாம ஆற்ற வேண்டிய கடமைகள் மற்றும் செயல்பட வேண்டிய விதம் எல்லாமே நம்ம தெரிஞ்ச அத்தகைய முறையில நம்மளை பக்குவப்படுத்திக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லை என்றால் மீண்டும் இந்த இடத்துல தவறி விழுவதற்கான மார்க்கத்தை நாம தேடிக்கொள்வோம். மேலும் மகிழ்ச்சியை அடைவதற்கு சிக்கலிலிருந்து வெளியேறி வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுள் பணியில் இடையறாது ஈடுபடுவது உண்மையான மகிழ்ச்சி. 100% நம்ம பக்தி தொண்டுல ஈடுபடும் போது நம்ம மனசு ஆனந்தம் கொள்ளும் இல்லையா?
ஸோ அதுல இன்னும் பார்த்து பார்த்து செய்யணுன்ற அந்த மனசு வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நம்மள நாம மாற்றி அமைத்துக் கொள்ளணும். மேலும் எனவே தான் வேதங்கள் உலகின் இருளில் வாழாதே ஆன்மீக உலகின் வெளிச்சத்திற்கு செல் என்று கட்டளையிடுகின்றன. உடலின் துன்பத்திற்கு எதிராக போரிட ஒருவன் மற்றொரு துன்ப நிலையினை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. 2 சூழ்நிலைகளுமே மாயைதான் இல்லையா? இப்போ ஒரு பர்டிகுலர் விஷயத்துல நம்மளால தீர்வு காண முடியல, அதற்கு இந்த பௌதிக சொல்யூஷன் தான் வந்து தீர்வு நினைச்சுன்னு நம்ம செயல்பட்டோம்னா அதுவுமே தற்காலிகம் தான் இல்லையா? அதுவுமே வந்து தற்காலிகம் தான். ஸோ அதாவது பௌதீக செயல்களால நாம வெல்ல முடியாது. பௌதிக செயலா இருந்தாலும் ஆன்மீக செயலா இருந்தாலும் இரண்டுமே வந்து ஆன்மீக தளத்திலிருந்து ஆற்ற வேண்டும். அப்பதான் நமக்கு அது நித்தியமான தீர்வை வந்து கொடுக்கும். மேலும் 2 சூழ்நிலைகளும் மாயே தான். ஒரு துன்பத்திற்கு எதிராக போரிட மற்றொரு துன்பத்தை ஏற்றுக்கொள்வதனால் எந்த பயனுமே கிடையாது. அப்படின்னா பௌதிகத்தை கொண்டு நாம கவுண்டர் மெஷர் பண்ணவே கூடாது. ஓகே, இதன் முடிவு யாதெனில் உலகில் உள்ளவரை ஒருவன் நித்திய மகிழ்ச்சி அடைந்து விட முடியாது. அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நாம பர்மனண்டான ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடையாது. இதற்கு ஒரே தீர்வு உலகிலிருந்து வெளியேறி வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதுமே ஆகும். ஸோ இதுதான் சொல்யூஷன் இந்த இடத்துல கொடுத்தாச்சு. அர்த்தேஹி அவித்யமானே அபி சம்ஸ்ருதிர்நானி வர்த்ததே மனசா லிங்க ரூபேன ஸ்வப்னேன விசரதோ யதா. ஹரே கிருஷ்ணா. சில நேரங்களில் கனவில் நாம் புலியை அல்லது பாம்பை பார்க்கும் பொழுது மிகவும் துன்பம் அடைகிறோம் இல்லையா? ஆனால் உண்மையில் அங்கு புலியும் இல்லை, பாம்பும் கிடையாது, எல்லாமே கனவுலதான். இவ்வாறு நாம் நுண்ணிய வடிவத்தில் சில காட்சிகளை கற்பனை செய்கிறோம். நம்ம கற்பனை செய்வது என்பது நம்முடைய பிளட்லயே ஊறி போன ஒன்று இல்லையா? அதனை தொடர்ந்து துன்பம் அடைகின்றோம். இத்துன்பங்கள் நாம் கனவிலிருந்து வீழ்த்திடாத வரை நம்மை விட்டு நீங்காது. அப்படின்னா உண்மையிலே கனவு காணும் போது வர்றதும் வந்து உண்டு. சில நேரங்கள்ல நாம நம்முடைய மாயையில மாட்டின்னு நாம இதுதான் ரைட்டுன்னு நினைச்சுன்னு நம்ம செயல்களை செய்துட்டு இருப்போம் இல்லையா? ஆனா அது உண்மையிலேயே வந்து கரெக்டான ஒரு பாதை கொடுக்காம கூட போகலாம். ஸோ அப்ப அதாவது பௌதீக வாழ்க்கையை வந்து பௌதீக தளத்துல இருந்து செயல்படுத்துறது இல்லையா? அப்போ இந்த துன்பங்களும் நம்மளை விட்டு நீங்கவே நீங்காது. உயிர் பொருளானவன் நுண்ணுடல், பருவுடல், அதாவது சூக்ஷ்மம், ஸ்தூலம் இல்லையா என்னும் உடல்களிலிருந்து எப்பொழுதும் தனித்தே இருக்கிறான். அப்படின்னா ஆத்மா தனித்துதான் இருக்கிறது. ஆத்மா மேல வந்து நுண்ணுடல், அது மேல பருவுடல். இன்று வேதங்கள் இதெல்லாமே வேதங்கள்ல நம்ம படிக்கிறோம். ஈவன் இன் 15th சாப்டர்லயுமே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கிறது அதை பத்தி தான். இது பகவத்கீதையில வந்து 2.14 என்ன சொல்றதுனாக்கா, மாத்ரா ஸ்பர்ஷேஷ்து கௌந்தேய சீதோஷ்ண சுகதுக்கதாக ஆகாமாபியோனே அனித்யாஷ் தாமஸ் திதிக்ஷ்வா பாரத. திதிக்ஷ்வான்னு சொல்லியாச்சு. அப்படின்னா பொறுமை இல்லையா? பொறுத்துக்கொள்ள நாம கற்றுக்கணும். ஏன்னா இந்த உலகத்துல நமக்கு அதாவது இன்பம், துன்பம், வெப்பம், குளிர் இது எல்லாமே நம்ம பார்க்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா இந்த சீதோஷ்ண நிலை மாற்றங்களுக்கு நாம என்றைக்குமே வந்து சங்கடப்படக்கூடாது. இது எல்லாமே நிகழக்கூடிய ஒன்றுதான் இயற்கையில். அதாவது நிலையற்ற இன்ப துன்பங்களில் தோற்றமும் மறைவும் குளிரும் வெப்பமும் போல தோன்றி மறையும் இல்லையா? நிலைத்தவைக்கு என்றுமே அழிவு கிடையாது, நிலையற்றவைக்கு என்றையுமே நீடிப்பு கிடையாது இல்லையா? அதனால பின்ன எதெல்லாம் பௌதீகமோ அது எல்லாமே நிலையற்றவை. அதற்கு வந்து தற்காலிகமான சூழ்நிலை தான். எதெல்லாம் வந்து நித்தியமானதோ ஆன்மீகம், அது எப்பவுமே அழிவடையாது. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் வரும்பொழுது, நிலையற்ற தன்மை வரும்பொழுது, குளிரும் வெப்பத்தை போல அது ஒரு தற்காலிகமான ஒரு நிலை என்பதை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அதை புலன் உணர்விலிருந்தும் எழுவதினால் பரத அது எங்கிருந்து வருது? புலனுடைய உந்துதலால் தான் வந்து இல்லையா? ஸோ இதை அடைஞ்சே திறனும், இதை சாப்பிட்டே ஆகணும், இதை வந்து பேசியே திறனும், இதை வந்து கேட்டே ஆகணும் இப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஸோ அதுல நம்ம ஆன்மீகத்திற்கு நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துடணும். சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னா இறைவனுடைய பிரசாதத்தை நாம் எப்படியாவது நம்ம சாப்பிட்டே ஆகணும் இல்லையா? அதற்கான மார்க்கத்தை தேடிக்கணும். அடுத்து வந்து பேசியே ஆகணும்னா பகவானுடைய புகழாரங்களை பேசியே ஆகணும்னு அந்த ஆசையை வளர்த்துக்கணும், இந்த டிசையர் இல்லையா? அடுத்து வந்து கேட்டே ஆகணும்னா சிரவணம் வந்து இறைவனுடைய திரு நாமங்களையும் அவரை பற்றிய லீலைகளையும் நாம் கேட்டே ஆகணும்னு நினைக்கிறேன்.
கண்களால் அர்ச்ச விக்கிரகத்தையே பார்க்கணும்னு நினைக்கிறது இல்லையா? ஸோ அப்படி இது எல்லாமே வந்து மேன்மையான குவாலிட்டிஸ். அதை விடுத்து நம்முடைய பௌதிக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒன்றை நாம் குறிக்கோளாக வைத்தோம் என்றால் அது நமக்குத்தான் சங்கடமாக முடியும். கிருஷ்ணர் இவ்வாறு அர்ஜுனனிடம் உடலில் வரும் துன்பங்கள் அனைத்தையும் வந்து போகும் தன்மையுடையன இல்லையா? அது சீதோஷ்ணம் மாதிரி நமக்கு உபாதைகள். இப்போ நல்லா இருக்கும், நாளைக்கு நல்லா இருக்குமான்னு தெரியாது. அப்படி நாளைக்கு நல்லா இல்லைனாலும் அதற்கான வழிமுறைகள் எல்லாமே நாம எப்படி கையாளணுன்றதை வந்து தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இல்லைன்னா நாம அதுலேயே உழண்டு கொண்டு மீண்டும் மீண்டும் வந்து இந்த இடத்துல பிறந்து கொண்டு தான் இருப்போம். மேலும் நாம் பௌதிக நிலையிலிருந்து ஒரு முறை வெளியேறி விட்டோம் என்றால் பிறகு துன்பம் இல்லை. அப்படின்னு ஆன்மீக உலகத்திற்கு சென்றால் நமக்கு அந்த துன்பம் என்பது கிடையாது. எனவே ஒருவன் பௌதிகமானவன் அல்லன், உண்மையில் பிரம்மம் ஆவான். அகம் பிரம்மாஸ்மி, நானே அந்த பிரம்மன் அப்படின்ற நித்தியமானவன் இல்லையா? சோ என்பதையும் அவன் உண்மையில் இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் வேதங்கள் வந்து கட்டளை இருக்கிறது. ரொம்ப முக்கியமான பதம் இது. பிரம்மன் தொடர்பான செயல்கள் எனப்படும் பக்தி தொண்டில் ஈடுபடாது இவற்றை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியாது. வெறுமனே யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள், சோ இதுல இருந்து நம்ம அவங்களால கண்டிப்பா அதாவது பிரம்மன் தொடர்பான அதாவது செயல்கள் எனப்படும் பக்தி தொண்டில் ஈடுபடாது இவற்றை ஒருவனால் கண்டிப்பா நம்மளால புரிஞ்சிக்க முடியாது இல்லையா? சோ அதனால இறை வழிபாடு என்பது மிக மிக அத்தியாவசியமானது. அதை அப்படின்னா இறை தொண்டு நாம வந்து பிரித்து பார்க்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நாம வளர்த்துக்கணும். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சேவை செய்ய போறோம், இது ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். ஸோ நம்ம ஒரு டெம்பிளுக்கு போறோம் சேவை பண்றதுக்கு, திருமால் டெம்பிளுக்கு போறோம். அந்த இடத்துல புரோஹிதர் வந்து ஏதோ ஒன்று சொல்றாரு, இதை செய்யாமா அப்படின்னு சொல்லும்போது அதை வாங்கி செய்யும்போது நமக்கு எவ்வளவு ஆனந்தம் இருக்கும் இல்லையா? அப்படி அந்த தொண்டோட நாம வந்து இணைந்து விட வேண்டும். அது யாருக்கு வரும்னாக்கா தொண்டனுடைய மகத்துவம் இறைவனிடத்து தாழ் பணிந்தவங்களுக்கு மட்டும்தான் வரும். அதே வந்து நான் டிவோட்டிஸ் ஃபர்ஸ்ட் டைம் போனாக்கா அவங்க சொன்னா எனக்கு தெரியாதே எப்படி செய்யறது, உண்மையிலே தெரியாம கூட போலாம். ஆனா நம்ம முயற்சி என்பது பண்ணணும். முயற்சி இல்லாம வி ஷுட் ஆஸ்பயர்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம வந்து அடையணுன்ற அந்த மனசு இருக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அதற்கான மார்க்கம் என்பது வழங்கப்படுகிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆசை இல்லைன்னா நாம வந்து மீண்டும் மீண்டும் வந்து பிறவெடுக்கக்கூடிய இந்த பௌதிக செயல்களிலே ஈடுபட்டு அப்படிப்பட்ட நிலையில தான் நாம தள்ளப்படுவோம். உலகியல் நிலைகளிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் ஒருவன் கிருஷ்ண உணர்வு பெறுதல் வேண்டும். இதுவே இறுதியான கருத்து என்று நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் இந்த ஸ்லோகத்துல நமக்கு கொடுத்திருக்காரு. ஓகே, இந்த ஸ்லோகம் வாசிங்கோ. யாரோ வாசிக்கணும்னு சொன்னீங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க. ஆமாம். அதாத்மனோ அர்த்த பூதஸ்யதோ அனர்த்த பரம்பரா சம்ஸ்ருதிஸ்தத் வ்யவச்சேதோ பக்தயா பரமயா குரௌ வாசுதேவே பகவதி பக்தி யோக சமாஹிதः சதரீஷேன வைராக்யம் ஞானம் சா ஜனயிஷ்யதே. हरे कृष्णा माता जी। अतात्मनो अर्थभूतस्य यतो अनर्थ परंपरा संस्कृतिस्तव्यच्छेदो भक्त्या परमया गुरौ वासुदेवे भगवति भक्ति योग समाहितः सग्रीचीनेन वैराग्यं ஞானம் ச ஜனயிஷ்யதி. அத அதனால் ஆத்மனக உயிர் பொருளின் அர்த்த பூதஸ்ய அவனது உண்மையான விருப்பம் யதக எதிலிருந்து அனர்த்த தேவையில்லாத அனைத்தும் பரம்பரா பரம்பரையாக சம்ஸ்கிருத உலகத் தோற்றம் தத் அதன் வியவசேதக நிறுத்தல் பக்தியா பக்தி தொண்டினால் பரமையா கலப்பில்லாத குரௌ முழுமுதற் கடவுளுக்கு அல்லது அவரது பிரதிநிதிக்கு வாசுதேவே வாசுதேவர் பகவதி முழுமுதற் கடவுள் பக்தி யோக பக்தி தொண்டு சமாஹிதக பொருந்துதல் சத்ரீச்சினோ சத்ரீச்சீனேன முற்றிலும் வைராகியம் பற்றின்மை ஞானம் ஞானம் ச மேலும் ஜனயிஷ்யதி தோன்றுவதற்கு காரணமாகும்.
மொழிபெயர்ப்பு. மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பில் கிடந்து உழலச் செய்யும் அறியாமையிலிருந்து விடுபட வேண்டும் என்பதே ஓர் உயிர் பொருளின் உண்மையான விருப்பமாக இருக்கிறது. இதற்கு ஒரே வழி முழுமுதற் கடவுளை அவரது அடியவரின் மூலம் சரண் அடைவதே ஆகும். முழுமுதற் கடவுளாகிய வாசுதேவருக்கு பக்தி தொண்டு செய்யாமல் ஒருவனால் உலகிலிருந்து முற்றிலும் விடுதலை பெறவும் முடியாது. அவனால் உண்மை ஞானத்தை வெளிப்படுத்தவும் முடியாது. பொருளுரை. செயற்கையான பௌதீக நிலையிலிருந்து விடுபடுவதற்கு இதுவே வழிமுறையாகும். இதற்கு ஒரே தீர்வு கிருஷ்ண உணர்வு பெற்று முழுமுதற் கடவுளான பகவான் வாசுதேவரின் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபடுவதே ஆகும். ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கே முயற்சி செய்கின்றனர். மேலும் இம்மகிழ்ச்சியினை அடைவதற்குரிய செயல்முறையே தன்னலம் எனப்படும் துரதிஷ்ட தீவினை வயத்தால் உலகினுள் வீழ்ந்து கிடக்கும் கட்டுண்ட ஆத்மாவிற்கு தனது தன்னலத்தின் இறுதி லட்சியமாக இருப்பவர் வாசுதேவர் என்பது தெரியாது. சம்ஸ்கிருதி அல்லது உலகத் தோற்றம் மாயையான உடற்கருத்துடைய வாழ்க்கையிலிருந்து தொடங்குகிறது. இக்கருத்தின் அடிப்படையில் பல தேவையற்ற விஷயங்கள் உருவாகின்றன. இத்தேவையற்ற விஷயங்கள் உண்மையில் பல்வேறு வகையான புலனுகர்ச்சிகளுக்குரிய மன ஆசைகளே ஆகும். இதனால் ஒருவன் உலகில் பல்வேறு வகையான உடல்களை ஏற்றுக்கொள்கிறான். ஒருவன் முதலில் செய்ய வேண்டியது தன் மனதை கட்டுப்படுத்துவதே ஆகும். இவ்வாறு கட்டுப்படுத்தப்படும் பொழுது மனதில் உள்ள ஆசைகள் தூய்மை அடைகின்றன. இச்செயல்முறை நாரத பஞ்சராத்திரத்தில் சர்வோபாதி வினிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மலம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மனதினை ஒருவன் தூய்மை செய்யவில்லை என்றால் உலக நிலையிலிருந்து விடுதலை பெறுவது என்று கேள்விக்கே இடமில்லை. ஸ்ரீமத் பாகவதத்தில் 1.7.6 இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அனர்தோபசமம் சாக்ஷாத் பக்தி யோகம் அதோக்ஷஜே லோகஸ்ய ஜானதோ வித்வாம்ஸ் சக்ரே சாஸ்வத சம்ஹிதம். உயிர் பொருள் தான் அனுபவிக்கும் அளவுக்கு அதிகமாக துன்பங்களை பக்தி தொண்டு தொடர்புடைய செயல்முறையினால் நேரடியாக தணித்து கொள்ள முடியும். ஆனால் மக்கள் கூட்டம் இதனை அறிவதில்லை. ஆகையினால் கல்வியை சிறந்த வியாசதேவர் முழு மெய்ப்பொருளுடன் தொடர்புடைய இந்த வேத இலக்கியத்தை தொகுத்துவிட்டார். அனர்த்தஸ் எனப்படும் தேவையற்ற விஷயங்கள் ஒரு உடல் வாழ்விலிருந்து மற்றொரு உடல் வாழ்விற்கு இறங்கி வருகின்றன. இச்சிறையிலிருந்து விடுதலை பெற ஒருவன் முழுமுதற் கடவுளை பகவான் வாசுதேவ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்ய வேண்டும். இது தொடர்பான குரு என்னும் சொல்லை கனமான அல்லது மிக உயர்ந்த என்று மொழிபெயர்க்கலாம். குரு என்றால் ஆன்மீக குரு என்றும் கூறலாம். ஸ்ரீல ரிஷப தேவர் தம் மைந்தர்களிடம் குரூர் ந ஸ்யாத் ந மோட்சயேத்ய சமுபேத மிருத்யும் என்று அறிவுறுத்துகிறார். இதன் பொருள் பிறப்பு இறப்பு சூழ்ச்சியிலிருந்து தனது சீடனை வெளியேற்ற இயலாதவர் ஆன்மீக குரு என்னும் பதவியை தனது சீடனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆன்மீக குரு வெளியேற்ற சமுபேத மிருத்யம் என்றும் அறிவுறுத்துகிறார். இதன் பொருள் பிறப்பு இறப்பு சூழ்ச்சியிலிருந்து தனது சீடனை வெளியேற்ற இயலாதவர் ஆன்மீக குரு என்னும் பதவியை ஏற்றுக்கொள்ள கூடாது என்பதாகும். பாகவதம் 5.5.18. உலகத் தோற்றம் என்பது உண்மையில் பல்வேறு வகையான பலன் தரும் செயல்களின் செயல் மற்றும் எதிர் செயல்கள் என்னும் சங்கிலி தொடர்பினால் ஏற்படுகிறது. இதுவே பிறப்பு இறப்பிற்குரிய காரணமாகும். ஒருவன் தன்னை வாசுதேவரின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்துவதன் மூலமே இம்முறையினை மாற்ற முடியும். பக்தி எனப்படுவது பகவான் வாசுதேவரின் தொண்டிற்காக செய்யப்படும் செயல்களாகும். பகவான் வாசுதேவரே பரமபுருஷர். ஆதலினால் ஒருவன் அவரது தொண்டில் மட்டுமே ஈடுபட வேண்டுமே
ஒழிய சிறு தேவர்களின் தொண்டில் ஈடுபடக்கூடாது. பக்தி தொண்டு அறிமுக நிலையிலிருந்து ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றும் நிலையிலிருந்து தொடங்குகிறது. அது பகவானின் அன்பு தொண்டில் தன் ஆர்வத்துடன் ஈடுபடும் நிலை வரை விரிவடைகிறது. ஒருவன் வாசுதேவரின் பக்தி தொண்டில் சரியாக முன்னேறும் பொழுது ஒருவன் தனது உடலுக்குரிய தொண்டிலிருந்து முற்றிலும் பற்றற்று விடுகிறான். அவ்வுடலே வாழ்வில் அவனுக்கு நியமிக்கப்பட்டுள்ள நிலையாகும். முற்றிலும் பற்றற்ற பிறகு ஒருவன் உண்மை ஞானமுடையவனாகவும் பகவான் வாசுதேவரின் தொண்டில் மிகச் சரியாக ஈடுபடுகிறவனாகவும் மாறுகிறான். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறுகிறார், ஜீவரே ஸ்வரூபகய கிருஷ்ணேர நித்யவாசாசக என்று ஒவ்வொரு உயிர் பொருளும் அவனது உண்மை திசையில் பகவான் கிருஷ்ணரின் நித்திய தொண்டனே ஆவான். ஒருவன் பகவான் வாசுதேவரின் தொண்டில் ஆட்பட்டவன் அவன் தனது இயல்பான உண்மை நிலையினை அடைகிறான். இந்நிலையே விடுதலை நிலை என்று அழைக்கப்படுகிறது. முக்திர் ஹித்வான் யதா ரூபம் ஸ்வரூபேன வியவஸ்திதிஹி. விடுதலை பெற்ற நிலையில் ஒருவன் தனது உண்மையான கிருஷ்ண உணர்வு திசையில் இருக்கிறான். தொண்டு என்னும் பெயரில் செய்யப்படும் சமுதாய தொண்டு, தேசத்தொண்டு, இனத்தொண்டு, தாய் தொண்டு, மோட்டார் வாகன தொண்டு போன்று நான் எனது என்னும் மாயையின் கீழ் செய்யப்படும் பொய்மையை தொண்டுகள் அனைத்தையும் ஒருவன் விட்டு விடுகிறான். 2ஆம் அத்தியாயம் முதல் காண்டத்தில் இவ்வாறு விளக்கப்பட்டிருக்கிறது. வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜித ஜனயதி ஆசு வைராகியம் ஞானம் ஜயத் ஐதுகம். முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதனால் ஒருவன் அளவற்ற ஞானம் பெறுவதோடு இவ்வுலக பற்றினையும் துறக்கிறான். பாகவதன் 1.2.7. இவ்வாறு ஒருவன் வாசுதேவரின் பக்தி தொண்டில் மன ஆசை, மன யூகம், பலன் தரும் செயல் போன்றவை எல்லாம் இன்றி ஈடுபட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. அதாத்மனோ அர்த்தபூதஸ்யதோ அனர்த்த பரம்பரா संसृति तद्व्यवश्चेतो भक्तया परमया गुरौ वासुदेवे भगवती भक्तियोग समाहितः तदरीशेन न वैराग्यं ஞானம் சா ஜனயிஷ்யதே. மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பில் கிடந்து உடலச் செய்யும் அறியாமையிலிருந்து விடுபட வேண்டும் என்பதே ஒரு உயிர் பொருளின் உண்மையான விருப்பமாக இருக்கிறது. ஆக்சுவலி ஜீவாத்மா அதை தான் விரும்புது, இங்க இடத்துக்கு வர்றதுக்கு விரும்புறது இல்லை. ஆனா நம்ம சடனா ஏதாவது ஒண்ணு மீது ஆசைப்படும் பொழுது இல்லையா, நம்ம பௌதிகத்துல வரும்பொழுது அதன் மீதே நம்ம பற்றாயிட்டு நாம் என்ன பண்றோம், பர்மனண்டா மோகம், காமம் இது எல்லாத்தையுமே ஒரு அடுக்கடுக்கா இல்லையா போர்வைகள் மாதிரி நம்ம அதை போர்த்தி வச்சிருக்கோம். பொறாமை இதெல்லாமே நம்ம வச்சிருக்கோம். உண்மையிலே ஆன்மா அந்த மாதிரி கிடையாது. நாம தான் இந்த ஸ்தூல சூக்ஷ்ம உடலுக்கு ஏற்றவாறு ஆன்மாவை இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு அழுத்தி வச்சிருக்கோம். இதற்கு ஒரே வழி முழுமுதற் கடவுளை அந்த பிடியிலிருந்து நம்ம வெளியில வரணும்னா அவரது அடியவரின் மூலம் சரணடைவதே ஆகும். குருவை அடையும். குருதான் நமக்கு வழி நடத்தி கொடுப்பார். ஓகே, முழுமுதற் கடவுளாகிய வாசுதேவருக்கு பக்தி தொண்டு செய்யாமல் ஒருவனால் இந்த உலகத்திலிருந்து முற்றிலுமாக விடுதலை பெறவே முடியாது. அவனால் உண்மை ஞானத்தையும் வெளிப்படுத்தவும் முடியாது. சோ அப்படின்னா இதுல நமக்கு ஒண்ணு தெரியாது, இறைவனை பற்றியான ஞானம், அவர் வழங்கி இருக்கக்கூடிய வேத ஞானம் இது எல்லாமே அவருக்கு உரித்தானது. நாம் அவ்வாறே புரிந்து கொள்வதற்கு முயற்சிக்கணும். அதை விடுத்துட்டு நாம நம்முடைய கற்பனைக்கு ஏற்றவாறு, நாம உணர்தலுக்கு ஏற்றவாறு ஒரு கருத்தை நாம் அந்த இடத்துல திணிக்க கூடாது. அப்போ உண்மையான ஞானத்தையே நாம படியவில்லை என்ற அர்த்தம். எல்லாம் வல்ல இறைவன் தான் அதாவது அந்த உயர்வான ஸ்தானத்தை நம்ம அவருக்கு வழங்கவில்லை என்றும் அர்த்தம் இல்லையா. எந்த டிக்கெட் எடுத்தாலும் நான் டெல்லி போய் சேர்ந்துருவேன் அப்படிங்கிற ஒரு கருத்தோட வாழக்கூடியதுதான் எல்லா தேவர்களையுமே நம்ம வணங்கும் பொழுது இறைவனையுமே சேர்த்து நம்ம வணங்குறோம் இல்லையா. அது எல்லாமே தவறான விதத்துல அதாவது வணங்கப்படக்கூடிய செயல்கள். உண்மையிலே அவர்களும் எல்லாருமே இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். அவங்களுக்குன்னு
பிரத்யேகமான ஒரு சக்தி வந்து இறைவனால வழங்கப்பட்டது. ஏன்னா இந்த பிரபஞ்ச நன்மைக்காக அவர்கள் ஆளுமை கொள்ள வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்டது. ஆனா அதை நாம வந்து கரெக்டான டைரக்ஷன்ல போயிட்டு வர்ஷிப் பண்றதே கிடையாது இல்லையா? அதனால்தான் இந்த ஒரு பாவத்தை நம்ம நிறைய பேருக்கு இந்த ரியலைசேஷன் வந்திருக்கலாம், வராம கூட இருக்கலாம். அப்ப வராம இல்லைன்னா நம்முடைய முழு சமர்ப்பணம் இறைவனத்துல இல்லைன்னு அர்த்தம். அதை நாம புரிஞ்சுக்கணும். எஸ், நான் இந்த கடவுளை வணங்குவேன், நான் அந்த கடவுளை வணங்குவேன் இல்லையா, இறைவனால படைக்கப்பட்ட தேவர்களுக்கு தான் நான் முதன்மை ஸ்தானம் இல்லையா அப்படின்னு நாம நினைச்சிட்டு பண்ணோம்னா அது அப்படின்னா நம்ம இன்னும் இறைவனுடைய ஸ்தானத்தையே புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். உண்மையான பக்தியை நம்ம பண்ணலன்னு அர்த்தம். ஓகே, சோ தேவர்களுக்கெல்லாம் தேவர் அவர், தேவர்கள் எல்லாம் அவரால் படைக்கப்பட்டவர்கள் தான், பிரம்மா முதற்கொண்டு சிவபெருமான் முதல் கொண்டு இல்லையா. அப்படி இருக்கும் பட்சத்துல நாம வணங்கக்கூடிய கடவுள் அனைத்துமே இல்லையா வந்து அதாவது நம்முடைய கடமையாக ஆற்றும் பட்சத்துல வந்து நம்ம செயல்படுறோம் இல்லையா. சில விஷயங்கள்ல நம்ம வந்து சில செய்தே ஆகணும்ன்ற ஒரு நிர்பந்தத்திற்கு ஏன் நம்ம வந்து அதை செய்யறோம்னாக்கா, வீட்டுல எல்லாருமே கிருஷ்ண உணர்வு இருந்தா நம்ம வந்து அந்த பாரம்பரியமா செய்துட்டு இருந்த அந்த இதையெல்லாம் நம்ம செய்யலைன்னா கூட நோ ப்ராப்ளம் தான். ஏன்னா அந்த செயல்கள் அனைத்துமே இன்டைரக்டா பகவானுக்கு தான் போய் சேருதுன்னு நம்ம பகவத்கீதையிலே படிக்கிறோம் இல்லையா. நாம் என்ன பிரார்த்தனைகள் சிவன் கிட்ட வைக்கலாமா, தாய் கிட்ட வைக்கலாம் இல்லையா, துர்காதேவி எல்லாமே வைக்கிறோம் இல்லையா, அது அனைத்துமே நாம இன்டைரக்ட்லி நம்முடைய பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து இறைவனிடத்துல போய் தான் சேருது. அதற்கான வரங்களுமே பகவான் அவர்கள் மூலியமா நமக்கு கொடுக்கிறார். அதனால நம்ம உண்மையான தாத்பரியத்தையே புரிஞ்சுக்கிறது இல்லை இல்லையா. டைரக்டா யாராவது ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா அவங்கதான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். உண்மையிலேயே அந்த ஹெல்ப், அந்த காக்கும் கரங்கள் எங்கிருந்து வந்ததுன்றதை பத்தி நாம நோக்குவது கிடையாது. இங்கே மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய தன்மை எப்போ வரும்னா, நாம இறைவனை தவிர்த்து அவரை பற்றியான ஞானத்தை புரிந்து கொள்ளாமல், அவருக்கான தொண்டு செய்யாமல் நாம அதாவது இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து நம்மளால வெளியில போக முடியாது. செயற்கையான பௌதிக நிலையிலிருந்து விடுப்பதற்கு இதுவே வழிமுறையாகும். இதற்கு ஒரே தீர்வு கிருஷ்ண உணர்வு பெற்று முழுமுதற் கடவுளை பகவான் வாசுதேவன் பக்தி தொழில் தொடர்ந்து ஈடுபடுவதுதான். ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கே முயற்சி செய்கின்றனர் இல்லையா. நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். மேலும் அது தவறு ஒன்றும் கிடையாது. ஆனா இறைவனை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள் செய்யும் பொழுது நாமளும் வந்து உண்மையிலே அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். அத்தகைய ஆனந்தத்தை அனுபவிக்கத்தான் நாம வந்து முயற்சி செய்யணுமே ஒழிய பௌதிக ஆனந்தத்தை அனுபவிக்க முயற்சி செய்யறது என்பது தற்காலிகம், அது நிரந்தரம் கிடையாது. மேலும் மகிழ்ச்சியினை அடைவதற்குரிய செயல்முறை தன்னலம் எனப்படும் இல்லையா. சோ அதை நம்ம சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நம்முடைய சுயநலம் ஆகிறது. துரதிர்ஷ்ட தீவனை வயத்தால் உலகில் வீழ்ந்து கிடக்கும் கட்டுண்ட ஆத்மாவிற்கு தனது தன்னலத்தின் இறுதி லட்சியமாக இருப்பவர் யாரு? இலக்கியாரு வசுதேவ கிருஷ்ணர் தான். ஸ்மிரம் ஸ்ருதி அல்லது உலக தோற்றம் மாயையான இந்த உடற்கருத்துடைய வாழ்க்கையினை தொடங்குகிறது இல்லையா. இக்கருத்துடன் அடிப்படையில் பல தேவையற்ற விஷயங்கள் உருவாகின்றன, அனர்த்தங்கள். நம்ம ஒவ்வொரு செயலுமே செய்யும் பொழுது அதுல வந்து சரியா செய்தா ப்ராப்ளம் கிடையாது, தவறா செய்தா அது எல்லாமே நமக்கு பாவமாக தோன்றும். பாவமாக தான் மாறும், தோன்றும் இல்ல, பாவமாக மாறிவிடும். இத்தேவையற்ற விஷயங்கள் உண்மையில் பல்வேறு வகையான புலன் உணர்ச்சிகளுக்கு மன ஆசைகளே ஆகும். 100% இல்லையா. மனசு என்ன பண்ணும், புத்திக்கு கேட்காம, புத்தி சொல்ல பேச்சு கேட்காம தனக்கு புத்தியை வந்து அடிமைப்படுத்தி புலன்களை வந்து செயல்படுத்திவிடும். இதனால் ஒருவன் பல்வேறு வகையான உடல்களை ஏற்றுக்கொள்கின்றான் இல்லையா. அந்த செய்த கர்ம பலனுக்காக நாம எத்தனை பிறவிகள் இங்க பிறக்கணும்ன்றது நமக்கு தெரியாது. ஆனா வெவ்வேறு உடல்களை ஏற்கக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு நாம தள்ளப்பட்டு விடுகின்றோம். ஒருவன் முதலில் செய்ய வேண்டிய தனது மனது கட்டுப்படுத்துவதே ஆகும். ஃபர்ஸ்ட் மைண்ட் கண்ட்ரோல் தான் ரொம்ப முக்கியம். இவ்வாறு கட்டுப்படுத்தும் பொழுது மனதில் உள்ள ஆசைகள் வந்து தூய்மை அடைகின்றன. அப்போ இதெல்லாமே இருக்காது, அந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எதுவுமே இருக்காது. சோ தூய்மை அடைந்து விடும். இச்செயல்முறை நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரமே வந்து சர்வோபாதி வினிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மலம் ரிஷிகேனா ரிஷிகேஷா இல்லையா, அந்த ஸ்லோகம் இல்லையா. இது பக்தி ரசாமிருத சிந்துல வரதுதான் இது இல்லையா. ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? பக்திர் உத்தமம் வருதா, என்ன வர முடியாது. சோ மனிதனை ஒருவன் தூய்மை செய்ய மனதினை ஒருவன் தூய்மை செய்யவில்லை என்றால், இந்த அழுக்குகளோடய நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்னா உலக நிலையிலிருந்து விடுதலை பெறுவது என்பது கேள்விக்கே இடம் கிடையாது. எப்ப வரைக்கும் நமக்கு ஆசை, அதாவது காமம், குரோதம், லோபம், மோகம்,
மதம், மக்ஷரம் இதெல்லாம் இருக்கோ அது வரைக்கும் நாம இந்த பௌதிக உலகத்துல இருந்து நாம துண்டித்து கொள்ளவே முடியாது. மேலும் அதாவது 7வது அத்தியாயம் முதல் காண்டத்துல வந்து அனர்த்தோபசமம் சாக்ஷாத் பக்தி யோகம் அதோக்ஷஜே லோக யஸ்யா ஜானதோ வித்வாம்ஸ் சக்ரே ஸ்வாத்வத சம்ஹிதாம். அதாவது உயிர் பொருள் தான் அனுபவிக்கும் அளவுக்கு அதிகமான துன்பங்களை பக்தி தொண்டு தொடர்புடைய செயல்முறையினால் நேரடியாக தனித்து கொள்ள முடியும். இல்லையா? நமக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்திற்குமே சொல்யூஷன் வந்து பக்தி தான். ஆனால் மக்கள் அதுதான் நிரந்தர தீர்வு. ஆனால் மக்கள் கூட்டம் இதனை அறிவதே கிடையாது. இதை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்மளாம் உட்காந்து பக்தி செஞ்சு இது குழப்பில்ல போல இருக்கதான் நினைச்சுப்பாங்க இல்லையா? ஆகையினால் கல்வியில் சிறந்த வியாசதேவர் முழு மெய்ப்பொருளுடன் தொடர்புடைய இந்த வேத இலக்கியத்தை வந்து தொகுத்தார். எதை? இந்த பாகவதத்தை. அனர்த்தாஸ் எனப்படும் தேவையற்ற விஷயங்கள் வந்து ஒரு உடல் வாழ்விலிருந்து மற்றொரு உடல் வாழ்விற்கு இறங்கி வருகின்றது இல்லையா? நம்ம முன்னிய கர்மங்கள் எல்லாமே வந்து திரும்பி வர்றது அதுதான். மேலும் இச்சிறையிலிருந்து விடுதலை பெற ஒருவன் முழுமுதற் கடவுளை பகவான் வாசுதேவ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்ய வேண்டும். எஸ், நம்ம இறை வழிபாடு கண்டிப்பா செய்யணும். இது தொடர்பாக அதாவது இச்சிறையிலிருந்து இல்லையா, இது தொடர்பான குரு என்னும் சொல்லை கனமான அல்லது மிக உயர்ந்த என்று மொழிபெயர்க்கலாம். குரு என்றால் ஆன்மீக குரு என்று கூறலாம். சில ரிஷபதேவர் தன்னுடைய பிள்ளைகள் இல்லையா 100 பிள்ளைகளுக்கு அவரே வந்து ஆன்மீக குருவாக இருந்து, பரத மகாராஜா தான் மூத்த மகன். 5வது கேண்டோல நம்ம படிப்போம் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. 5வது கேண்டோல 5வது அத்தியாயம் முழுவதுமே உபதேசங்கள் தான் அவங்களுடைய 100 பிள்ளைகள்ல இல்லையா. அந்த 100 பிள்ளைகள்ல வந்து பாத்தீங்கன்னா 80 பிள்ளைகள் வந்து 80 பிள்ளைகள் வந்து துறவரம் பிராமணர்கள் ஆயிடுவாங்க. அடுத்து வந்து 9 பேர் வந்து பரமஹம்ச நிலையா, 9-10 பேர், மிச்சம் 10 பேர் மட்டும்தான் இந்த ஆட்சிக்கு பரத மகாராஜா தலைமையில வந்து இந்த உலகத்தை ஆள்வதற்கு வந்து அவங்க 10 பேர் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி அந்த 100 பேருக்குமே வந்து உபதேசம் பண்ணுவார் ரிஷபதேவர். ஓகே, ஸோ பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து தனது சீடனை வெளியேற்ற இயலாதவர், குருனுடைய குவாலிஃபிகேஷன் இல்லையா. ஆன்மீக குரு என்னும் பதவியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஸோ ஒருத்தரை வந்து இந்த பிரபஞ்ச வாழ்க்கையிலிருந்து மீண்டும் பிறக்காத ஒரு நிலைக்கு வந்து அவங்களுக்கு வந்து அறிவுறுத்தி அவங்களை நல்ல ஒரு பாதையில எடுத்து செல்லக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வந்து குருவுக்கு மட்டும்தான் உண்டு. அப்படிப்பட்ட செயல்கள் செய்யாதவர்கள் வந்து குருவாகவே ஏற்றுக்கொள்ள கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இது வந்து பாகவதம் 5.5.18 உலகம் தோற்றம் என்பது உண்மையில் பல்வேறு வகையான பலன் தரும் செயல் மற்றும் எதிர் செயல்கள் என்னும் சங்கிலி தொடர்பினால் வந்து ஏற்படுகிறது இல்லையா. செயல், அதனுடைய விளைவுகள், அதுல நன்மை தீமை எல்லாமே இருக்கும் இல்லையா. அதன் மூலியமா இது ஏற்படுகிறது. சோ நன்மைக்காகவும் நாம் இந்த இடத்துல பிறக்கணும், தீமைக்காகவும் நாம் இந்த இடத்துல பிறக்கணும். இரண்டுமே இல்லாத பட்சத்துல மட்டும்தான் நாம இறைவனுடைய திருவடியை சேர முடியும். இதுவே பிறப்பு ஒரு இறப்பிற்குரிய காரணம். நம் பிறப்பிறப்பதுக்கான காரணம் என்ன சொல்லுங்க? நாம முந்தைய ஜென்மங்களில் செய்த கர்ம பலன்கள் இல்லையா. முந்தைய ஜென்மம் செய்த கர்ம பலன்கள், அடுத்து மரணிக்கும் பொழுது இருக்கக்கூடிய உணர்வுகள், அது எல்லாமே கொண்டுதான் நம்ம இன்னொரு பிறவிக்கு வரோம் இல்லையா. சோ நாம உணர்வு அனைத்துமே இறைவன் தாள் பணியும் பொழுது அப்ப நம்ம கிட்ட எதிர்பார்ப்புகள் இருக்காது, ஏக்கங்கள் இருக்காது, அனைத்துமே இறைவன் தொண்டாக ஆற்றுவோம். அப்ப அந்த பாவ புண்ணிய பலன்கள் எதுவுமே கூட நம்ம கிட்ட இருக்காது, எல்லாமே வந்து இறைவன் தாள்ல சமர்ப்பித்து இருப்போம். சோ அப்ப நமக்கு பகவானே பலன் கொடுப்பார். அதனாலதான் நம்ம புண்ணியங்கள் செய்தாலும் புண்ணிய காரியங்கள் செய்தாலும் புண்ணியத்தை அடையணும்னு நினைக்க கூடாது. ஓகே, இப்படி எல்லாமே வந்து அது எல்லாமே நம்மளை கட்டுண்ட நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பக்தி எனப்படுவது பகவான் வாசுதேவரின் தொண்டிற்காக செய்யப்படும் செயல்கள் தான் பக்தி. பகவான் வாசுதேவரே பரம புருஷர், இஸ் த சுப்ரீம் அத்தாரிட்டி அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால் ஒருவன் அவரது தொண்டில் மட்டுமே ஈடுபட வேண்டும் ஒழிய சிறு தேவர்களின் தொண்டில் ஈடுபடக்கூடாது. இது எவ்வளவு டைரக்டா நம்ம ஆச்சாரியா அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. ஆனா அதற்கான பேக்ரவுண்ட் ஸ்டோரி என்ன? பேக்ரவுண்ட் ஸ்டோரி என்னன்னா, நாம எந்த தேவர், யாந்தி தேவ விருத்தான் தேவான் யான் பித்ரு விருத்தான். சோ ஏன்னா நாம யாரை வணங்குகிறோமோ அந்த உலகத்துக்கு போவோம். இந்த 14 லோகங்களை நம்ம எங்க சென்றாலும் மீண்டும் இந்த இடத்தை திரும்பி வந்துதான் ஆகணும். எந்த இடத்துக்கு நாம சென்றால் மீண்டும் வரமாட்டோமோ அந்த இடத்தை நோக்கி செல்வதற்கு நாம பகவானை சேவிக்கணும். ஓகே,
சோ நாம அதை புரிந்து கொண்டு நிரந்தரமான தீர்வு எதுன்றது பார்க்கணும். தற்காலிக தீர்வுக்கெல்லாம் விட அதை தேட ஆரம்பித்தால் ஆட்டோமேட்டிக்கலி தேவர்கள் எல்லாருமே நம்மள மாதிரி படைக்கப்பட்ட ஜீவன்கள் தான். அவங்களுக்கு எல்லாம் நம்ம எல்லாமே இந்த இடத்துல ஆளணும்னு நினைச்சிட்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு ஒரு பொறுப்புகளை கொடுத்து பகவான் அவங்க ஸ்திரமான அதாவது சத்வத்துல இருப்பதால அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிலை. நாம கூட வெறுமனே சத்வத்தில் நிலை கொள்ளும் பொழுது அதாவது பலன்களை விளைவோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி தேவ உலகத்துல நம்ம பிறவி எடுப்போம். ஓகே, சோ நாமளும் ஒரு தேவராகிறதுக்கான மார்க்கத்தை நம்ம பெறுவோம். ஆனா அதனால என்ன பிரயோஜனம்? அந்த புண்ணியங்கள் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு வந்து அனுபவிக்கிறதே. புண்ணியங்கள் எல்லாம் கரைந்து விட்டால் மீண்டும் வந்து நாம் இந்த பௌதிக உலகத்துல கண்டிப்பா வந்து விழுவோம். சோ அதனால நம்ம பக்தி தொண்டு அறிமுக நிலையில், அதாவது கனிஷ்ட அதிகாரி நிலையிலிருந்து ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றும் நிலையிலிருந்து தொடங்குகிறது இல்லையா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், 4 ரெகுலேஷன்ஸ், 16 ரவுண்ட்ஸ், இது எல்லாமே கண்டிப்பா பண்ணணும். அது பகவானின் அன்பு தொண்டில் தன்னார்வத்துடன் ஈடுபடும் நிலை வரை விரிவடைகிறது இல்லையா? சடனா ஸ்பான்டேனியஸா நமக்கு என்ன ஆகும்னாக்கா இறைவன் மீது ஈடுபாடு வரும். அதுதான் ராகனுக்கா பக்தி. ஒருவன் வாசுதேவரின் பக்தி தொண்டில் சரியாக முன்னேறும் பொழுது ஒருவன் தன் உடலுக்குரிய தொண்டில் இருந்து முற்றிலும் பற்றறுத்து விடுகின்றான். அப்படின்னா தன்னுடைய உடல் தேவைகளுக்காக அவன் பெரிதாக அவன் எதையுமே கருத மாட்டான் இல்லையா? என்ன கிடைக்கிறதோ அதை கொண்டு அவன் மேனேஜ் பண்ணக்கூடிய அந்த பக்குவம் வந்து அவனுக்கு கிடைக்க பெறும். அவ்வுடலே வாழ்வில் அவனுக்கு நியமிக்கப்பட்டுள்ள நிலையாகும். சோ அப்படிப்பட்ட தன்மைதான் அந்த நிலைதான் எல்லாருமே நாம் அடையணும். எப்பொழுதுமே நம்முடைய உடல் தேவைகளுக்காக நாம செயல்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது. மினிமமா ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தை தான் நாம் வளர்த்துக்கணும். அவ்வுடலே வாழ்வில் அவனுக்கு நியமிக்கப்பட்டுள்ள நிலையும் ஆகும். முற்றிலும் பற்றறுத்த பிறகு ஒருவன் உண்மை ஞான உடையவனாக பகவான் வாசுதேவரின் தொண்டில் மிகச் சரியாக ஈடுபடுபவனாகவும் மாறுகின்றான். அதன் பிறகுதான் எப்ப பற்றுதல் இருக்கோ அப்ப ஈடுபட முடியாது. பற்றறுத்த நிலையில தான் நம்ம வந்து பகவான் மீது ஈடுபாடு வந்து இன்னும் மேன்மையா எடுத்துட்டு போக முடியும். ஆனா பற்றறுக்கக்கூடிய அந்த குவாலிட்டிக்கு மட்டுமே நம்ம அட்ரஸ் பண்ணிட்டு இருக்க கூடாது. நம்ம எதை செய்தால் இது தானாக நிகழக்கூடிய அந்த மார்க்கத்துக்கு செல்லுமோ அந்த செயலை செய்யும். இப்படித்தான் நம்முடைய பிள்ளைகளையே நம்ம கையாளணும் இல்லையா? சோ பிரவிற்த்தி நிவிற்த்தி மார்க்கங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்றோம்? நம்ம எல்லாருமே வந்து பிரவೃத்தியில தான் இருக்கோம். அந்த பிரவೃத்தியில இருக்கும் பொழுது வந்து நிவிற்த்தி மார்க்கத்தை பற்றி நாம வந்து டைரக்டா நம்ம செயல்பட முடியாது இல்லையா? படிப்படியா வந்து ஸ்லோவா வேறு விதமாக எடுத்துரைத்து தான் நம்ம வந்து பிள்ளைகளை வந்து எடுத்துட்டு போக முடியும். இல்லைன்னா அவங்க அதை உணர்றதுக்கான மார்க்கத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கவே மாட்டோம். நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா போயிட்டோம். மேலும் ஜீவேர சொரூபாஹய கிருஷ்ணேர நித்திய தாசா இல்லையா? நம்ம எல்லாருமே நித்திய தாசர்கள் தான் பகவானுக்கு. இந்த ஜீவனா இருக்கக்கூடிய சொரூபஹய இல்லையா? ஒவ்வொரு உயிர்ப்புகளும் அவனது உண்மை நிலையில் பகவான் கிருஷ்ணரின் நித்திய தொண்டன், அதாவது ரியல் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரியல் சுச்சுவேஷன் என்பது ஆன்ம நிலையில இல்லையா? சோ வெளிப்புற எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன்ன்றது நாம இந்த உடல் மூலியமா ஐடென்டிஃபை ஆகிறது இல்லையா? ஒருவன் பகவான் வாசுதேவரின் தொண்டில் ஆட்பட்டவனா அவன் தனது இயல்பான உண்மை நிலையினை அடைகின்றான். கண்டிப்பா இதை வந்து உணர முடியும். இந்நிலையில் விடுதலை நிலை என்று அழைக்கப்படுகிறது. முக்திர் ஹித்வா யதா ரூபம் சுரூபேன விவஸ்திதி, அதாவது விடுதலை பெற்ற நிலையில் ஒருவன் தனது உண்மையான கிருஷ்ண உணர்வு நிலையில் நிலை கொள்கின்றான். தொண்டு என்னும் பெயரில் செய்யப்படும் சமுதாய தொண்டு இல்லையா? சோசியல் வெல்ஃபேர், அடுத்து வந்து நம்மளுடைய ஜாதி மதத்துல ஏற்படக்கூடிய தொண்டு, என்னுடைய சமுதாயத்துக்கு நான் இதை செய்யறேன்னு சொல்றது இல்லையா? நாய் தொண்டு, நாயை வளர்க்குறேன்ற தொண்டு இல்லையா? மோட்டார் வாகன தொண்டு இல்லையா? நம்ம வெஹிக்கல்ஸ் தொண்டு சேவை, இது எல்லாமே நான் எனது என்னும் மாயன் கீழே வரக்கூடிய ஏற்படும் பொய்மை தொண்டுகள். இதெல்லாம் உண்மையான தொண்டு கிடையாது. அதையுமே இப்போ வந்து இதுல எஸ்பெஷலி வந்து சோசியல் தொண்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இறைவனை மையமாக வைத்து ஆற்ற வேண்டும், இந்த பிரபஞ்ச நன்மைக்காக ஆற்ற வேண்டும். அப்ப அது கரெக்ட். நம்முடைய பெயருக்கும் புகழுக்குமாகவோ இல்லை வந்து நம்ம வந்து அதனுடைய மகத்துவமே தெரியாம செய்யறதும் வந்து அது வந்து பொய்மை தொண்டு என்று சொல்லப்படுகிறது. வாசுதேவே பகவதி பக்தி யோகே பிரயோஜிதஹ ஜனயதி ஆசு வைராக்யம் ஞானம் சயத் ஆய்துகம் இல்லையா? அதாவது எந்த ஒரு அன்இன்டரப்டட் இல்லையா, தடையுமின்றி இல்லையா, முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதனால் ஒருவன் அளவற்ற ஞானம் பெறுவதோடு இல்லையா பக்தி யோக பிரயோஜிதக ஜனயதி ஆசு வைராகியம் அதுவும் கத்துக்கணும் இல்லையா? இவ்வுலக பற்றினையுமே துறக்கின்றான். இவ்வாறு ஒருவன் வாசுதேவரின் பக்தி தொண்டில் மன ஆசை, மன யூகம், பலன் தரும் செயல்கள் போன்றவற்றையெல்லாம் இன்றி ஈடுபட வேண்டும். ஸோ நம்ம மனசுதான் ஃபர்ஸ்ட் நம்ம பக்குவப்படுத்தணும். இல்லைன்னா நாம
மிக மிக கடினமான சூழல் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். வாஞ்ச கல்பதாரூபியஷ கிருபா சிந்து பேவச்ச பதீதானாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவருந்து கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.